Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama. Hare Krishna, Ellarukum Hare Krishna. முன்னாடி பிரேயர்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகே சாக்ஷரோன்மிலிதமேன तस्मै श्री गुरवे नमः. हरे कृष्णा कर्ण सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 5வது அத்தியாயம் பார்க்க போறோம். 5வது அத்தியாயம் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம 4வது அத்தியாயம் என்னன்றது நம்ம 5வது அத்தியாயம் போன இது நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஞான யோகம் அதாவது பகவத்கீதையோட ஹிஸ்டரி வரலாறு நம்ம பார்த்தோம். அதுல கிருஷ்ணர் யாரு, கிருஷ்ணர் எதுக்காக பிறந்தாரு அப்படின்றதெல்லாம் நம்ம அதுதான் ஏவம் பரம்பரா அப்படின்றது நம்ம பார்த்தோம். எப்படி ஃபர்ஸ்ட் விவஸ்வானுக்கு பகவான் முதல்ல இந்த பகவத்கீதை விவஸ்வானாகிய சூரிய கடவுளுக்கு ஃபர்ஸ்ட் இந்த பகவத்கீதை சொன்னாரு. பகவான் விவஸ்வான் தன்னுடைய மகனான மனுவுக்கு சொன்னாரு. மனுவிலேயே நிறைய மனுக்கள் இருக்காங்க. அந்த மனுவுக்கு சொன்னாரு. மனு தன்னோட மகனான இக்ஷ்வாகு, நிறைய மனுக்களுக்கு நிறைய பசங்க இருக்காங்க. அதுல ஒருத்தர் இக்ஷ்வாகு அப்படின்னு நம்ம நிறைய டீட்டெயில்ஸ், ஏன்னா நம்மளுக்கு எது பரிச்சயமா இருக்கோ அதுல நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கும்ன்றதுனால இக்ஷ்வாகு அப்படின்னு உடனே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வருது என்ன அப்படின்னா சூரிய வம்சம். இவங்க எல்லாமே சூரிய வம்சத்தை சேர்ந்தவர் தான். ஸோ அது ராமச்சந்திர பிரபு. இப்பதான் நம்மளுக்கு இதெல்லாம் முடிஞ்சது, ராமநவமி எல்லாம் முடிஞ்சது. ஸோ அந்த ராமச்சந்திர பிரபு அவருடைய வம்சத்துல வந்தவர் தான் அவருடைய தாத்தா தான் பாத்தீங்க அப்படின்னா இவர் இக்ஷ்வாகு அப்படின்றது. அந்த ராமர் இருந்த காலத்துல எல்லாம் கூட இந்த இது பகவத்கீதை இருந்திருந்தது. அதுக்கப்புறம் ராமர் எத்தனையோ லட்சம் வருஷங்கள் ஆண்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மறையரா போல ஒரு தோற்றம் வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கட்டூழியங்கள்லாம் நான் ஜாஸ்தியா ஆரம்பிச்சிருது. அப்பதான் கிருஷ்ணர் பிறக்குது. கிருஷ்ணர் கீழே இறங்கி வர்றாரு. 4 சதுர்புஜ ரூபனாக வர்றாரு. அப்ப தன்னுடைய தாயார் தேவகி மாதா சொல்றாங்க, 4 கை வேண்டாம், நீ 2 கையோடயே சாதாரணமாவே வா அப்படின்ட்டு சொன்ன போது பகவான் 2 கைகளோட அது ஏன் அவதரித்தேன் அப்படின்லாம் கூட சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னா பரித்ராணாய சாதுனா விநாசாயச்ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாப்தாய சம்பவாமி யுகே யுகே. ஸோ தர்மம் நிலைக்கிறதுக்காக இந்த யுகந்தோறும் பகவான் எழுந்துருவார் அப்படின்ற நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ அதற்காக வந்தாரு அப்படின்னு. சோ இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா கிருஷ்ணா அவர் தான் ஹீஸ் அ கோல். ஸோ நம்ம எல்லாருடைய கோல் என்னவா இருக்கணும் அப்படின்னா இந்த பூமியில ஜனனம் எடுக்கிற அத்தனை பேருடைய கோல் என்னவா இருக்கணும் அப்படின்னா இந்த உலகத்தை யார் கிரியேட் பண்ணாங்க, யார் உருவாக்கினாங்களோ அவரிடத்துல இருந்தா நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். திரும்பி அவர்கிட்ட தான் செல்லணும். அதுதான் முக்கியமான கோலா இருக்கும். ஏன்னா நாம இந்த ஜட வாழ்க்கையில அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த அட்டூழியங்கள் நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த கலியுகம் வருது. எல்லாருக்குமே கலியுகத்துலன்னு வரும்போது நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த ஜட பூமியை நம்ம போகவே கூடாது எப்படியாவது. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா முன்னெல்லாம் ஹாஸ்பிட்டல் அப்படின்றது ஜாஸ்தி கிடையாது. ஏதோ ஒரு இதுல அவங்க இறந்து போயிடுறாங்க. இப்ப அந்த இறப்பு நம்ம யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா எதனால இறந்து போறாங்கன்னு நம்மளுக்கு ஒரு விஷயம் மாத்திரம் தெரியாது. முன்ன எதனால திடீர்னு இருந்தாங்க போயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
இப்ப வந்து அதுக்கு பேர் வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்ட்டு வந்துச்சு. நம்ம ரொம்ப நாள் கடந்து போறாங்க அப்படின்னா முன்னெல்லாம் வந்து என்னன்ற விஷயம் தெரியாது. முன்ன வந்து கேன்சர் அப்படின்னாலே விஷயம் வந்து ஜாஸ்தி தெரியாது. நிறைய பேருக்கு நிறைய அவஸ்தைப்படுவாங்க, மெலிஞ்சு போய் அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து இறக்கும் தருவாயில வந்து இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்போ வந்து என்ன இதுன்றது தெரியாது, இறந்து போயிட்டாங்க அப்படின்றது மாத்திரம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து வியாதியோட பேர் தெரியும். அதுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்க பணத்தை வச்சுன்னு நம்ம முயற்சி பண்றோம். ஆனா நம்ம வந்து பகவானுடைய இதை வந்து நம்ம யாராலையும் வந்து மாத்த முடியாது அப்படின்றது, நம்ம கிட்ட எதுவுமே நம்ம கிட்ட கிடையாது அப்படின்றது நம்ம அப்பதான் நம்ம வந்து என்னதான் நம்ம போய் டாக்டர்ல போய் நின்றா கூட டாக்டர் வந்து சொல்வாரு, நீங்க போய் நீங்க கடவுளை நம்புங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. எங்களை வந்துட்டீங்க எங்களை நம்புங்கன்னு சொல்லல அவரு, கடவுளை நம்புங்கன்னு தான் வந்து சொன்னாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம டாக்டர் தான் வந்து நம்பிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வியாதி என்னன்றது தெரியும். நம்ம வந்து எவ்வளவு செலவழிச்சா நம்ம வரலாம் அப்படின்றது தெரியும். செலவழிக்கல அப்படின்னா அவங்க வந்து கிளம்பி போக வேண்டியது அப்படின்றது இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பகவான் கையில தான் வந்து அந்த கிரியேட்டர் கிட்ட தான் நம்ம வந்து திரும்பி வந்து போகணும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து இது வந்து ரிட்டன் ரூல். அது என்ன நம்ம நம்ம இதுல கிடையாது. நம்ம ரூல் புக்ல வந்து நீ பிறந்தாச்சுன்னா இறக்குறது அப்படின்னு ரூல் புக்ல வந்து கிடையாது. ஆனா பகவான் நம்மள அனுப்பும் போது ரிட்டர்ன் டிக்கெட்டோட தான் சேர்த்து அனுப்புறாரு அவரு. நம்மளுக்கு வந்து ஜோசியம் என்னதான் பார்த்தாலும் ரிட்டர்ன் டிக்கெட்டோட டேட் மாத்திரம் அவங்களால சொல்ல முடியாது அப்படின்றது நமக்கு தெரியும். அதுதான் வந்து பகவானுடைய தன்மை வந்து அங்கதான் நம்ம அவர் வந்து நம்ம எல்லாருமே வந்து கிரியேட் பண்ணினது அவரு. வர்ணாசிரம தர்மத்தை வர்ணாசிரமம், அதாவது நம்ம பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்ற 4 வர்ணத்தை வந்து கிரியேட் பண்ணினதே முக்குணங்களால மாத்திரம் இல்ல, அவங்களுடைய தொழில்கள் எல்லாமே. நம்ம இது 18வது அத்தியாயத்துல நம்ம இதை ரொம்ப சிறப்பா நம்ம வந்து படிப்போம். ஸோ அந்த ரொம்ப இதை வந்து வந்து சொல்றாங்க, இந்த வர்ணாசிரம சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்ததே வந்து அவர் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து கர்ம யோகம். நம்ம எப்படி நம்மளுடைய செயல்ல நம்ம எப்படி வந்து கான்சென்ட்ரேட்டடா இருக்கணும். நம்ம வந்து இந்த பூமியில ஜனம் எடுத்ததே எதுக்காக எடுத்தோம் அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து கர்மாக்கள் நிறைய அக்யூமுலேட் பண்ணிட்டதுனால்தான் இந்த பூமியில ஜனனம் எடுத்தோம். இல்ல அப்படின்னா நம்ம ஜனனம் எடுக்க வேண்டிய அவசியமே வந்து இருக்காது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம எல்லாமே எல்லா யஜ்யங்கன்ற நேத்து கூட ஏதோ வந்து பேசிட்டு இருக்கவங்க கூட சொன்னேன். யார் என்ன யஜ்யம் பண்ணாலும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து சொன்னேன். என்ன முக்கியமானது அப்படின்னா, பகவானுக்கு பண்ணக்கூடிய யஜ்யம் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ ஒவ்வொரு வாழ்க்கையிலயும் வந்து யஜ்யம்ன்றது ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த யஜ்யங்கள் வந்து நம்ம இது பண்ணும்போது என்ன நடக்கிறது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நம்ம வந்து எதுவுமே வந்து இல்லை, எல்லாத்துக்குமே வந்து மூலம் வந்து அவர் தான். நம்ம வந்து யாருக்கு வந்து நம்ம வந்து பண்றோமோ அவர் தான் வந்து மூலம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். அப்போ வந்து இந்த ஹோமங்கள் அதெல்லாம் யஜ்யங்கள்லாம் வந்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னா, இது வந்து பகவானை பத்தியான உண்மை வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும் அப்படின்ட்டு 4வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்க்கிறோம். இதெல்லாம் முன்ன காலத்துல ராமர் இருக்கக்கூடிய காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோமம் வந்து நிறைய, அதுக்கு வந்து நிறைய திரவியங்கள் எல்லாமே வந்து நிறைய செலவு ஜாஸ்தியா இருந்தது. அதனால அந்த இது வந்து அந்த காலத்துக்கு வந்து சரியா இருந்தது. அதே வந்து துவாபர யுகத்துல வரும்போது உங்களுக்கு வந்து கோவில் வழிபாடு, அர்ச்சக விக்கிரக வழிபாடு வந்து துவாபர யுகத்துல இருந்து வந்து ஆரம்பிச்சு. அடுத்தது வந்து கலியுகத்துல வந்து ரொம்ப எலாபரேட்டா நம்ம வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், ரொம்ப சிம்பிளா. அதுக்காக தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து வந்தாரு. அவர் வந்து கொண்டு வந்தது என்ன அப்படின்னா, இந்த இதுல வந்து இந்த கலியுகத்துல வந்து எல்லாருக்குமே வந்து சிறந்த யஜ்யம் எது அப்படின்னா இந்த மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த யஜ்யத்தை நீ வந்து தினமும் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அதுவும் வந்து எப்படி அப்படின்னா, வாயில மாத்திரம் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறது, மனசு வேற எங்கேயோ இருக்கிறது அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. பகவான் எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் பேர்ல அனன்ய பக்தியோட நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த பக்தி வந்து நம்மளுடைய முக்திக்கு வந்து விடுக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இல்லாத இந்த கலியுகத்துல இந்த மகாமந்திரம் இருக்கக்கூடிய இந்த சமயத்துல வந்து நிறைய மகான்கள், அப்புறம் வந்து ரிஷிகள் எல்லாருமே வந்து தவம் இருக்காங்க. இந்த இதுல வந்து நம்ம வந்து பிறக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து ரொம்ப தவம் இருக்காங்க. ஏன்னா இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளஸ்ட். அவங்க எல்லாம் எவ்வளவு கடுந்தவம் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்து பகவானை வந்து அடையறதுக்கு எத்தனையோ வருடங்கள், அது எத்தனையோ லட்ச வருஷங்கள் வந்து ஆயிடுது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ராதாராணியே வந்து பாத்தீங்க அப்படின்னா
பகவானை அடையறதுக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷங்களை தவம் இருந்துதான் பகவானை அடைஞ்சாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ அந்த அனன்ய பக்தி மாத்திரம் இல்ல அப்படின்னா யாரா இருந்தாலும் பகவான் ராதாராணியா இருந்தா கூட அவர் தள்ளி இந்த பக்கம் வச்சிருவாரு அப்படின்ட்டு பக்தின்றது ரொம்ப முக்கியம். அதுல கொஞ்சம் ஒரு கலப்படம் இருந்தாலும் அது அவங்களுக்கு சோதனை காலம் வரும் அப்படின்ட்டு சோ அதே மாதிரி இந்த முனிவர்கள்லாம் அப்பப்போ வருவாங்க. நிறைய பேர் தவசிகள் எல்லாருமே ரிஷிகள் எல்லாருமே வருவாங்க. அதுவும் இல்லாத இங்க நம்ம நிறைய மகான்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜட பூமியில பிறந்து அவங்க முக்தி அடைஞ்சு அவங்க இதே இதுல நம்மளுடைய இந்த ஜட பூமியிலேயே என்ன பண்றாங்க அப்படின்னா சூக்ஷ்ம ஸ்தூல சரீரம் அவங்கள இது பண்ணிடுறாங்க. ஏன்னா அப்படின்னா சமாதியா வச்சிடறாங்க. அந்த சூக்ஷ்ம சரீரம் அங்கேயேதான் இருந்துட்டு இருக்கு. அந்த சூக்ஷ்ம சரீரம் என்ன பண்றது அப்படின்னா ஏன் இப்ப நிறைய பேர் நம்ம பெரிய பெரிய மகான்கள் இப்ப நம்ம காஞ்சி மகா பெரிவார் இதுக்கெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா நம்மள பிரத்யட்சமா நம்மள பாக்குறோம் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். ஏன் அவங்க அவங்கதான் சமாதி அடைஞ்சிட்டாங்களே, அவங்க ஏன் நமக்கு கனவுல வரணும், அவங்க ஏன் நம்மளுக்கு பிரத்யட்சமா அவங்க காட்சி அளிக்கணும் அப்படின்னா இது நல்ல ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன அப்படின்னா ஒவ்வொரு மகானையும் பகவான் அனுப்பும் போது அவருக்குன்னு ஒரு சில பக்தர்கள் இருக்காங்க. பகவான் நேரடியா பக்தர்களை தொடர்பு கொள்ள முடியாது. அதனால்தான் ஒரு ஆன்மீக குரு மூலமா தொடர்பு கொண்டு அந்த ஆன்மீக குரு அந்த பக்தர்களை நிறைய உருவாக்குது. அந்த உருவாக்கி அந்த பக்தர்கள் எல்லாமே என்ன தப்புக்கள் பண்றாங்க அப்படின்றத அதை திருத்தி அவங்கள நல்வழிப்படுத்துறதா அந்த குருவோட வேலை. சோ அதுக்கு முன்னாடி அவங்க சமாதி நிலை அடைஞ்சாச்சு அப்படின்னா சோ அந்த சமாதி நிலை அடைஞ்சாலும் அவங்க இந்த சூக்ஷ்ம சரீரத்துல பகவான் தன்னுடைய பக்தர்கள் யாராவது அந்த ஸ்பிரிச்சுவல் குருவோட டிசைபிள்ஸ் தன்னுடைய சீடர்கள் அத்தனை பேரும் தான் சொல்லி கொடுத்துருவோம். பகவான் தான் மூலம் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கும் போது அந்த மூலம் அவரை இந்த கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம எப்ப மனதளவுல ஃபுல்லா நம்ம லயிச்சு அவர்கிட்ட அனன்ய பக்தி செலுத்தி நாம அவர்கிட்ட போறோமோ அது வரைக்கும் இந்த ஸ்தூல சரீரம் இங்கதான் இருந்துட்டு இருக்கும் அப்படின்ட்டு ஒரு மகான்கள் இது இங்கதான் இருந்துட்டு. அதனாலதான் அவங்க பிரத்யட்சமா நம்மளுக்கு தெரியுறாங்க. அது எல்லாமே காரணம் இதுதான். ஸோ ஒவ்வொரு பக்தனையும் நம்மளுக்கு நல்வழிப்படுத்தி நம்மள பகவான் கிட்ட டைரக்ட் பண்ணி விடுறாங்க. ஸோ அதை நம்ம அவங்க சூக்ஷ்மமா சொல்றாங்க. ஸோ அந்த சூக்ஷ்மமா சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம சில சமயம் புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதனால என்ன பண்றோம், திருப்பி திருப்பி தப்புக்கள் பண்ணி இந்த ஜடபூமியில பிறந்துரு புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் அப்படின்றத இருந்துட்டே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதுதான் இங்க அவர் சொல்றாரு. இந்த கர்ம யோகம் எதுக்காக வந்தோம் அப்படின்னா நம்ம நிறைய கர்மாக்கள் சேர்த்து வச்சிருக்கோம். அதை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த ஜடபூமியில நம்ம திரும்பி திரும்பி பிறக்கிறோம். அந்த கூடிய மட்டும் நம்ம நல்ல கர்மாக்களாகட்டும் இந்த பாவ செயல்களாகட்டும் ரெண்டுமே பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது அவங்க ரெண்டுமே தியாகம் பண்ண வேண்டியது அவசியம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இல்ல நான் பாவம் எல்லாம் பண்ண மாட்டேன், நிறைய புண்ணியம் மாத்திரம் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா நம்ம புண்ணியம் பண்ணி நம்ம இந்த சொர்க்க லோகத்துக்கு போயிட்டு அங்க அந்த எத்தனை காலம் நம்மளோட புண்ணியம் இருக்கோ அத்தனை காலம் அங்க இருந்து திருப்பியும் ஜடபூமியில தான் நம்ம பிறப்போம். அதனால நம்ம புண்ணியம் செயலாகட்டும் பாவ செயலாகட்டும் ரெண்டுமே கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளுடைய கர்மாக்களை நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு வந்துச்சு. ஸோ அதுதான் தியாகங்கள். இந்த யஜ்யங்களோட தலைவர் யாரு அப்படின்னு போக்தாரம் யஜ்ய தபசாம் அப்படின்றது இந்த அத்தியாயத்தோட அதாவது 5வது அத்தியாயத்தோட 27வது ஸ்லோகத்துல இது சொல்றாரு. கிருஷ்ணர் சொல்ல இதுதான் பீஸ் ஃபார்முலா அப்படின்ட்டு சொல்றாங்க. ஒரு மனசை சமாதானப்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய யாரு நம்மளுடைய மூலம் அப்படின்றது தெரியணும். எல்லாமே அவர்தான் அனுபவிப்பாளர் அப்படின்றது தெரிஞ்சாச்சு அப்படின்னா நம்ம எதுவுமே நம்ம சொந்தம் கொண்டாட மாட்டோம் அப்படின்றதுதான் இங்க அதுதான் யஜ்யம் கண்டிப்பா பண்ணியாகணும். அது நம்மளுடைய ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்ட்டு அடுத்துக்கடுத்து கிட்ட
அவங்க வந்து பகவானா இருந்தாலும் அவங்களும் வந்து இந்த ஜடபூமியில வந்து அவதரித்ததுனால அவங்க வந்து என்னெல்லாம் இங்க ஜடபூமியில இருக்கக்கூடியவர்கள் ஃபாலோ பண்ணணுமோ அதே வந்து அப்ப வந்து என்னது அவங்க வந்து இந்த ஆழ்நிலை அறிவு, அதாவது பகவான் ஆன்மீக அறிவை வந்து நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பா நம்மளுடைய குரு கிட்ட நம்ம வந்து அதை பத்தி வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த குரு கிட்ட நம்ம எப்படி அணுகணும் அப்படின்றது எல்லாமே வந்து பகவான் வந்து இந்த அத்தியாயத்தோட 4வது அத்தியாயத்தோட கடைசி 4 ஸ்லோகத்தை எல்லாமே வந்து சொல்றாரு. இதுதான் நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம 5வது அத்தியாயத்துல நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகம், ஈஸியர் தென் ரெனவுன்சிங் தி வொர்க். நம்ம ஞாபகம் இருக்க உங்களுக்கு 3வது அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு, கிருஷ்ணா நீ வந்து 2வது அத்தியாயத்துல எனக்கு நிறைய சொல்லிட்ட, புத்தி யோகம் சொன்ன, ஞான யோகம் சொன்ன, கர்ம யோகம் சொன்ன, அப்புறம் வந்து பக்தி யோகம் வந்து சொன்ன, இதை சொல்லிட்டே எனக்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு, நீ வேற துரத்தல் தான் சிறந்தது அப்படின்னு. சரி நான் துறந்துட்டு நான் காட்டுக்கு போகட்டுமா அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. இல்ல பக்தி செலுத்தட்டுமா, இல்ல ஃபைட் பண்ணட்டுமா அப்படின்ட்டு எல்லாம் வந்து கேட்கும்போது ஏதாவது ஒண்ணு சொல்லு கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது பகவான் வந்து சொல்றாரு நிஷ்காம கர்ம யோகம், அதாவது என்னுடைய நினைவுல இருந்து நீ வந்து பண்ண, உனக்கு வந்து முடிவை வந்து உன் கையில வந்து எடுத்துக்காத அப்படின்ட்டு வந்து சொல்ற. அதுதான் நிஷ்காம கர்மம், உனக்கு அது வந்து ஒரு கடமையாக நீ வந்து செய்ய அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. இங்க அடுத்தது வந்து இந்த 7ல இருந்து 12 வரைக்கும் ஹவு டு பர்ஃபார்ம் நிஷ்காம, இந்த நிஷ்காம கர்ம யோகத்தை எப்படி பண்றது அப்படின்றத நம்ம அதை வந்து பார்ப்போம். அதுக்கு அடுத்தது வந்து 13ல இருந்து 16 வந்து 3 யார் வந்து 3 பேர் வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து உதவி பண்ணுவார்கள் அப்படின்றத நம்ம வந்து எப்பவுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது அறிவின் தளம் 3 செய்பவர்களை நம்ம அறிஞ்சிக்கணும் அப்படின்ட்டு வந்து 3 பேரும் தான் நம்மளுடைய இயக்கத்துக்கான காரணமே அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதாவது ஏற்கனவே நம்ம வந்து 2வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். அந்த அத்தியாயம் வரும்போது நம்ம விவரமா நம்ம வந்து 17ல இருந்து 26 வரைக்கும் லிபரேஷன் ஃபோக்கஸ் வந்து சூப்பர் சோல். நம்ம வந்து எங்க இந்த ஜடபூமியிலிருந்து விடுபடணும், லிபரேட் ஆகணும், விடுபடணும் அப்படின்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கணும் அப்படின்னா பகவான் பேர்ல தான் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து அடுத்தது வந்து லிபரேஷன் டு அஷ்டாங்க யோகம் 27ல இருந்து 28. இது ரெண்டுமே வந்து இது 27, 28, 29 இந்த 3மே வந்து 6வது அத்தியாயத்துக்கான உங்களுக்கு வந்து இது வந்து சொல்லும். 6வது அத்தியாயத்தை நம்ம எப்படி வந்து இந்த அஷ்டாங்க யோகத்தை பத்தி நம்ம வந்து அதுக்கு ஒரு முன்னோடியாக 5வது அத்தியாயத்தையே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து 1வது அத்தியாயத்துல இருந்து 2வது அத்தியாயம், 2ல இருந்து 3, 3ல இருந்து 4, 4ல இருந்து 5, 5ல இருந்து 6 இது எல்லாமே வந்து கடைசி 3-4 ஸ்லோகத்துல வந்து இதனோட செயின் வந்து லிங்க் வந்து இருந்துட்டே இருக்கும் அப்படின்ட்டு வந்து அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்றது முன்கூட்டியே வந்து சொல்லிடுவோம். அதுதான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து செக்ஷன் 1 வந்து நம்ம வந்து நிஷ்காம கர்ம யோகம், வேலையை துறப்பதை விட எது ரொம்ப ஈஸி அப்படின்னு துறப்பதை விட எளிதானது எது? எளிதானது நிஷ்காம கர்மம். இது வந்து இந்த 6 ஸ்லோகத்தோட சுருக்கம் மாத்திரம் இங்க வந்து நிஷ்காம கர்ம யோகம் வந்து வேலையை துறப்பதை விட எளிதானது. அர்ஜுனா திருப்பியும் வந்து கேள்வி கேட்கிறாரு. அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கறதுனால்தான் அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கிறாரே அப்படின்றப்போ அவர் கேள்வி நிறைய கேட்க என்ன ஆகுது அப்படின்னா பகவான் வந்து நிறைய வந்து பதில் வந்து சொல்லும் போது அது யாருக்கு அப்படின்னா அர்ஜுனனுக்கு மாத்திரம் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தான் அப்படின்ட்டு வந்துச்சு. பற்றின்மையுடன் வேலை செய்வதை விட வேலையை துறப்பது மேலானதா என அர்ஜுனன் மீண்டும் கேட்கின்றார். கிருஷ்ணர் பதிலளிக்கின்றார், இரண்டும் ஒரே குறிக்கோளுக்கான வழிமுறைகள் என்ற பொருளில் இருவரும் சமம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ வேலையை துறப்பது பற்றின்மையுடன் வேலை செய்வது அல்ல, துறப்பது சொன்னா அப்படின்னா ஒன்னொன்னு அதோட வழிமுறையை நம்ம வந்து பார்க்க வேண்டியது அப்படின்ட்டு பகவான் வந்து பதில் சொல்றாரு. பற்றின்மையுடன் பணிபுரிவதை எளிதாகவும் உயர்ந்ததாகவும் வலியுறுத்தப்படுகின்றது. பற்றின்மைன்றது வந்து நம்மளுடைய எந்த ஒரு காரியம் பண்ணினாலும் அதுல பற்று வந்து இருக்கக்கூடாது. எது மேல பற்று அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய காரியத்து மேல வந்து பற்றுன்றது வந்து சொல்லவே இல்லை. ஸோ அந்த அந்த காரியம் பண்றோம் இல்லையா, அதுல ரிசல்ட் மேல பற்று வைக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்ற ஒரு அந்த பற்று வந்து இருக்கக்கூடாது. அதுதான் வந்து பற்றின்மையுடன் பணிபுரிவதை விட உயர்ந்ததாகவும் வலியுறுத்துகின்றது அப்படின்ட்டு வந்து. ஸோ எதுவுமே வந்து இப்போ நம்மளுக்குன்னு ஒரு
வீடு குடும்பம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து லேடிஸ் ஆகட்டும் அவங்களால நம்மளால வந்து டக்குன்னு நம்ம வந்து வெளியில வந்து வர முடியாது. இதே ஜென்ஸா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து நிறைய இதுல நீங்க வந்து பாத்துருப்பீங்க. நிறைய துறவரம் பூண்டது வந்து முக்காவாசி 99% வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ஸ் தான் வந்து துறவரம் பூண்டு அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள் அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த துறவரம் பூண்டு ஒரு லேடி வந்து வெளியில போயிட்டாங்க அப்படின்றது நம்ம ரொம்ப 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 ரேரு அப்படின்ட்டு வந்து சொல்றது. காரைக்கால் அம்மையார் அவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய இது வந்து பகவானுடைய அருள் இருந்ததுனால அவங்க வந்து இளமையிலேயே அவங்க வந்து முதுகை வந்து பெற்றார்கள். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்திருக்கோம். எப்பவுமே வந்து இந்த லேடிஸ்க்குன்றது வந்து தனியா வந்து நம்ம வந்து எந்த இதுவுமே நம்ம வந்து துறவரம் அப்படின்றது இருக்காது. அதுல நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதை வந்து பற்று. நான் வந்து இதெல்லாம் வந்து பாக்குறேன் நானு. என் பையனுக்கு இதெல்லாம் நம்ம வந்து தினம் நான் வந்து எல்லா ஹெல்ப்பும் நான் வந்து பண்றேன். பிற்காலத்துல நான் வந்து கஷ்டப்படும் போது என் பையன் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம வந்து எந்த காரியத்தையும் நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம பிற்பாடு என்னன்றது நம்மளுக்கு எதுவுமே வந்து தெரியாது அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். அதனால அந்த பற்று வந்து இருக்கப்படுறது. யூ டூ யுவர் ஒர்க். நம்ம வந்து வேலை பண்ணணும். அதோட அவங்களுக்கு ஒரு டியூட்டியா நம்ம பண்ணணுமே வழிய அது மேல ஒரு பற்று இருந்து அப்படியே ரொம்ப அட்டாச்மெண்டா இருந்து அப்படின்றதெல்லாம் நம்ம பண்ணிடணும்னு வச்சுக்கோங்க. நிச்சயம் வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததுன்னா என்னைக்கா இருந்தாலும் அது நம்மளுக்கு வந்து ஒரு டிஸ்சாட்டிஸ்பாக்சன், அந்த டென்ஷன். நிறைய பேர் வந்து பார்த்திருப்பீங்க டிப்ரெஷன்ல போறாங்க அப்படின்னு. இதனால தான் பற்று வைக்கிறதுனால அந்த டிப்ரெஷன் அதெல்லாம் வந்து வருது. அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. அத பஞ்சமோ அத்தியாயः சந்நியாச யோகः. So, ஒன்றாவது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ஹம்சசி யஸ்ரேய ஏதயோ ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிஷ்யதே. இதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. அர்ஜுனர் கூறினார், ஓ கிருஷ்ணா, முதலில் நீங்கள் என்னை வேலையை கைவிட சொல்கின்றீர்கள், மீண்டும் பக்தியுடன் வேலை செய்ய பரிந்துரைக்கிறீர்கள். இரண்டில் அது எது அதிக நன்மை பயக்கும் என்பதை இப்போது தயவு செய்து கூறுகிறீங்களா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாங்க. முதல்ல நீங்க வந்து என்னை துறக்க வேண்டும் அப்படின்றீங்க, அப்புறம் வந்து பக்தியோட செய்ய அப்படின்றீங்க. சோ ரெண்டுல வந்து எது எனக்கு நன்மையாக இருக்கும்ன்றது நீங்களே எனக்கு வந்து சொல்லுங்களேன் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. இது பகவான் என்ன சொல்றாரு? இங்க வந்து பகவத்கீதையோட 5ஆம் அத்தியாயத்துல வந்து இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இவருக்கு அர்ஜுனனுக்கு ரொம்ப அனுமானம் ஜாஸ்தி. என்ன சொல்றது, நம்மளுக்கு கூட அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒருவேளை அதனால இருக்குமோ, இதனால அவங்க வேண்டாம்னு சொல்றாங்களோ அப்படின்றலாம் அனுமானம் தான் நம்மளுக்கு இருக்குல்ல. சோ அது மாதிரி வந்து அர்ஜுனனுக்கு வந்து அனுமானத்தை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே சிறந்தது என்கிறார் பகவான். நீ வந்து வீணா நீ வந்து கற்பனை பண்ணிக்காத. இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க எல்லாம் ஃபேமிலி எல்லாம் அவங்க வந்து தனித்து விடப்படுவார்கள், பெண்கள்லாம் வந்து கெட்டு போயிடுவார்கள் அப்படின்றதெல்லாம் நீ அனுமானத்தெல்லாம் அதெல்லாம் கைவிட்டுடு, பக்தி தொண்டுல நீ செயலாற்று அப்படின்ட்டு வந்து சொல்ற. பக்தினா யார் பேர்ல? என் பேர்ல பக்தி கொண்டு அதனை நீ வந்து செயலாற்று அப்படின்ட்டு வந்து சொல்ற. வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டு வந்து எளிதானதாகும். ஒண்ணுமே இல்லை, பகவான் கிட்ட என்ன பக்தி வையின்ற, நீ எதுவும் பண்ண வேண்டாம், எனக்கு என் பேர்ல நீ பக்தி வை, அது போரும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அந்த பக்தி வைக்கிறதுக்கு தான் நம்மளால எவ்வளவு சிரமப்பட வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம உட்கார ஸ்டாண்டிங் உட்கார்றோம், எல்லாம் பக்கம் அது அந்த காரியம், ஐயோ அது விட்டோமே, சரி அதை போய் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வந்து தோணும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து அந்த பக்தி தொண்டை பக்தியை மாத்திரம் நம்ம வந்து வளர்த்துக்க வேண்டும் அப்படின்ட்டு இங்க. எனவே இயற்கையிலேயே திவ்யமான இது ஒருவனை விளைவிலிருந்து விடுவிக்கின்றது. 2ஆம் அத்தியாயத்துல நம்ம ஆத்மாவை வந்து பார்த்தோம். அது வந்து ஆத்மாவை பற்றிய ஆரம்ப அறிவும் ஜட உலகில் அதனோட பிணைப்பும் பற்றி விளக்கப்பட்டது. புத்தியோகம் எனப்படும் பக்தி துண்டின் மூலம் இந்த பௌதீக பந்தத்திலிருந்து வெளியேறுவது எப்படி என்று அங்கே விளக்கப்பட்டது. 3ஆம் அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஞானத்தின் தளத்தில் நிலை பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதும் இல்லை என்று விளக்கப்பட்டது. இதுலதான் நம்ம என்ன பார்த்தோம்? ஞான தளம் நம்மளுக்கு வந்து அகர்மா என்னெல்லாம் பார்த்தோம்? கர்மா, கர்மா, அகர்மா, விகர்மா. கர்மா, அகர்மா, விகர்மா அப்படின்ட்டு. கர்மா அப்படின்னா நம்மளுடைய செயலை நம்ம பூமிக்கு எதுக்கு வந்தோம்? நம்மளுடைய கர்மாக்களை வந்து தொலைக்கிறதுக்காக வந்தோம்.
அகர்மிகள் அப்படின்னு நம்ம கர்மா அப்படின்னும் போது நம்மளுக்கு எல்லாம் என்ன மாதிரியான இது உண்டு அப்படின்னா, நம்ம வந்து நம்ம காலையில எழுந்திருக்க வேண்டியது, வேலைக்கு போக வேண்டியது, இந்த பணத்தை கொண்டு வர வேண்டியது, எவ்வளவு செலவழிக்க வேண்டியது, எவ்வளவு சேர்த்து வைக்க வேண்டியது, எந்த இதுக்கு நம்ம வந்து கட்ட வேண்டியது இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து இந்த பௌதீக இதுல வந்து பந்தங்கள் ஜாஸ்தியா இருக்கிறதுனால நம்ம வந்து நிறைய வந்து இந்த பௌதீகத்துக்காகவே நம்ம நிறைய செலவழிக்கிறோம். ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பிணைப்பு வந்து நம்மள வந்து இது அறிவு, அந்த ஆன்மீக அறிவு வந்து அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி வந்து வைக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ ஞான தலத்தில் 3ஆம் அத்தியாயத்தில் ஞானத்தின் தலத்தில் நிலை பெற்றவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதும் இல்லை. சோ இந்த ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய, அதாவது அகர்மிகளோட இது என்ன அப்படின்னா, அவங்களோட முழுக்க முழுக்க பகவானை பத்தியான அறிவு தான் அவங்க கிட்ட வந்து நிறைய வந்து, அதுக்குதான் வந்து அவங்க ஞானம். இந்த 12வது அத்தியாயத்துல நம்ம இதையே வந்து நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, நம்ம நிறைய வந்து ஞானம் வளர்க்கணும், பகவானை பத்தியான ஞானம் வளர்க்கும் போது இந்த ஜடபூமிய ஆசையெல்லாம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மள வந்து விலகி ஏதாவது ஒண்ணு நம்ம வாங்கலாம் அப்படின்னா கொஞ்சம் சுருக்கின்றோம். இதெல்லாம் நேரத்துக்கு அனாவசியமா வாங்கணுமா அப்படின்ற ஒரு இது வந்து வரும் நம்மளுக்கு. அப்போ நம்மளுக்கு இதுதான் வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, அகர்மிகளோடது என்ன அப்படின்னா, அவங்க மோரோர்லெஸ் 99% வந்து சன்னியாசிகள் தான். அவங்களுக்குன்னு எந்த இடம் அவங்க வந்து அடுத்தது வந்து போறாங்களோ அந்த இடத்துக்கு வந்து வீடை தூக்கிட்டு போக முடியாது. அதனால அவங்க வந்து சன்னியாசம் எல்லாத்தையும் வந்து துறந்து வெறும் அவங்களுடைய ஆடையை மாத்திரம் தான் வந்து எடுத்துட்டு போவாங்க. மறுநாளைக்கு உண்டான ஆடையை தான் வந்து எடுத்துட்டு போவாங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு யாராவது என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து சாப்பிடுறது அப்படின்ட்டு வந்து சொல்றது. சப்போஸ் யாருமே கொடுக்கல அப்படின்னா அன்னைக்கு பகவான் நம்மள வந்து இது இருக்க சொல்றாரு, உபவாசம் இருக்க சொல்றாரு அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல அவங்க வந்து போயிடுவாங்க. நம்ம வந்து யாரையுமே வந்து தூஷிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி அவங்க எனக்கு ஓடலையே, இவங்க நல்லா இருப்பாங்களா அப்படி அந்த எதுவுமே வந்து கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எங்கேயும் போய் எதையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அவங்க எல்லாம் தான் அக்கர்மிகள் அப்படின்ட்டு வந்துச்சு. அதே விகர்மா வந்து எதெல்லாம் வந்து ஆப்போசிட் டு கர்மாவோ அது அத்தனையும் வந்து எதெல்லாம் வேதத்துல வந்து பரிந்துரைக்கப்படாதது இருக்கின்றதோ அததான் அவங்க வந்து செய்யக்கூடியவர்கள் விகர்மிகள். அப்படி செய்யத்தகாத செயல்கள்லாம் வந்து செய்யக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து ஸோ நம் 4ஆம் அத்தியாயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா விதமான யாக செயல்களும் ஞானத்தில் வந்து முற்று பெறுவதாக அர்ஜுனனிடம் கூறினார் பகவான். இருப்பினும் 4ஆம் அத்தியாயத்தின் இறுதியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, பக்குவமான ஞானத்தில் நிலை பெற்று எழுந்து போரிடுவாயாக. ஞானம்ன்றது என்ன ஞானம் அப்படின்னா, பகவானை பத்தியான ஞானம். நான் யார் அப்படின்றது வந்து தெரியும். கடைசியா வந்து இந்த எல்லா இதுலயும் வந்து பகவான் வந்து தான் யாருங்கிறது வந்து சொல்லிட்டே இருக்காரு. ஆனா அர்ஜுனனுக்கு வந்து புரியல. கடைசியில தான் வந்து 11ஆவது அத்தியாயத்துல அவரோட விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு அப்புறம்தான் அவர் வந்து சொல்றாரு. எல்லாரும் சொன்னாங்க, நாரதர், அசத்தர், அலி, அப்புறம் வந்து வியாசர் எல்லாருமே வந்து சொன்னாங்க. நான் வந்து இப்ப வந்து நீங்களே சொல்றீங்க, இப்ப நான் நம்புறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்ப பக்குவமான ஞானத்தில் நிலை பெற்று எழுந்து போரிடுவாயாக என்று அர்ஜுனனை அறிவுறுத்தினார். இவ்வாறாக பக்தியுடன் செயலாற்றுவதையும் ஞானத்தின் செயலின்மையும் ஒரே நேரத்தில் வலியுறுத்திய கிருஷ்ணர் அர்ஜுனரை குழப்பி அவனது மன உறுதியிலிருந்து குலைத்து விட்டார். புலன்களால் செய்யப்படும் அனைத்து செயல்களையும் முற்றிலுமாக நிறுத்தி விடுவதே ஞானத்தின் துறவு என்று அர்ஜுனன் வந்து எண்ணிக்கணும். இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் விட்டுடு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு கிருஷ்ணரு அப்படின்ட்டு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. என்ன நீ ரொம்ப குழப்பிட்ட அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. புலன்களால் செய்யப்படும் அனைத்து செயல்களையும் முற்றிலுமாக நிறைத்து விடுவதே ஞானத்தின் துறவு என்று அர்ஜுனன் எண்ணிக்கொண்டிருக்கின்றார். இதுதான் வந்து அனுமானங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. வேறு விதமாக கூறினால் அர்ஜுனனை பொறுத்தவரையில் துறவரம் எனக்கு ஒன்றுக்கொன்று ஒத்து போகாதவையாக தோன்றுவதால் சந்நியாசம், அதாவது ஞானத்துடனான துறவு என்றால் எல்லா விதமான செயல்களிலிருந்து முழுமையாக விடுபட்டிருப்பது என்று எண்ணுகிறேன். இப்போ வந்து முழு ஞானம் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதோ செயல்படுவதால் விளைவுகளால் அப்பாற்பட்டது என்பதால் அது செயலின்மைக்கு ஒப்பானதாகும் என்று அர்ஜுனனுக்கு வந்து அறியவில்லை. நம்மளுக்கு வந்து பகவான் பத்தியான ஞானம் தெரிஞ்சுப்படுத்து அப்படின்னா இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய ஆசைகள்லாம் நம்மள வந்து விட்டு விலகும் அப்படின்றது அவருக்கு வந்து தெரியல அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாரு பரவாயில்ல. அதுதான் நம்ம வந்து அர்ஜுனாவோட இங்கதான் அர்ஜுனரோட குழப்பம் அப்படின்ட்டு வந்து இது வந்து 2வது இதுல இருந்து இது வார்த்தைன்றது வந்து பாருங்கப்பா. 2வது அத்தியாயத்திலேருந்து 11வது ஸ்லோகத்துல 12, 13, 14
இது எல்லாமே வந்து என்ன சொல்றாங்க, இது பகவான் வந்து என்ன சொல்றாரு, என்ன ஞானம் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா, இது வந்து எல்லாம் அப்படின்னா 12வது இதுல இருந்து அவர் வந்து ஒரு ஆத்மா வந்து ஒரு உடலை தேடி வந்து வருது அப்படின்னா, அது வந்து தன்னுடைய கர்மாவை துலக்குவதற்காக வரும். தேகினும் அஸ்மின் யதா தேக கௌமாரம், அது வந்து எல்லா சேஞ்சஸும் வந்து வருது. அதுக்கு வந்து சின்ன குழந்தையில இருந்து ஆரம்பிச்சு பாய் இதுல வருது, அதுக்கடுத்து வந்து இந்த டீனேஜ் வருது, அதுக்கப்புறம் வந்து மிடில் ஏஜ் வருது, அதுக்கப்புறம் வந்து வயோதிகம் வருது, அப்புறம் வந்து இறக்கும் தருவாய் அப்படின்னு. சோ பல மாறுதல்கள் வந்து அதை வந்து சந்திச்சுட்டே இருக்கும் அப்படின்ட்டு அந்த பாடியை பத்தி தான் வந்து சொல்றாரு. ஆத்மாவை பத்தி அவர் வந்து சொல்லவே இல்லை. ஆன்மா அப்படின்றது என்னைக்குமே வந்து பகவான்லேருந்து வந்ததுதான், அதுல இருந்து வந்ததுதான் வந்து நம்மளுடைய ஆத்மா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது வந்து பர்மனன்ட், ஆத்மான்றது பர்மனன்ட், உடல்ன்றது டெம்பரரி அப்படின்ட்டு பகவான் வந்து அந்த அறிவை வந்து அர்ஜுனனுக்கு 2வது அத்தியாயத்துல கொடுக்குறாரு. அதே இதுல வந்து மாத்திர கௌந்தேய ஸ்ரீதோஷ்ண சுக துக்கக அப்படின்றாரு. சோ இது எது வந்து அனுபவிக்கக்கூடியது, சுகம் துக்கம் அப்படின்றது இந்த தேகம் தான் அனுபவிக்கின்றது அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. சோ இது மாதிரி அத்தனை ஸ்லோகத்திலையும் பகவான் வந்து ஞானத்தை பத்தி வந்து விளக்குது. ஞான யோகம், இதுதான் வந்து ஞான யோகம் அப்படின்ட்டு இதுலயே 23வது அதையும் வந்து சொல்றேன். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவக நயன கிளேச யந்தியோபா ந சோஷ்யதி மாருதக அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இத பத்தி வந்து எது நம்மளுடைய ஆத்மாவை பத்தி வந்து ரொம்ப அழகா வந்து சொல்றாரு. சோ நம்ம வந்து எந்த எந்த இதுவா இருந்தாலும் அது வந்து அந்த ஆத்மாவை வந்து அழிக்க முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இவர் வந்து சொல்றாரு இல்லையா, நான் என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்னோட தாத்தா நிக்கிறேன், என்னோட கசின் பிரதர் எல்லாமே நிக்கிறான், நான் எப்படி அவங்களை கொல்லுவேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுக்குதான் பகவான் வந்து இவ்வளவு வந்து விளக்கம் வந்து கொடுக்குது. அவருக்கு வந்து இவ்வளவு விளக்கம். சோ இதெல்லாம் வந்து படிச்சுட்டும் இது எல்லாமே டீட்டெயிலா வந்து 2வது அத்தியாயத்துல சொல்லிட்டு, அப்போ வந்து புரியாத அவர் வந்து திருப்பி திருப்பி வந்து 3வது அத்தியாயத்திலயும் அவர் வந்து சந்தேகத்தை வந்து அவர் வந்து கேட்கிறாரு. இது ஒருதான் சுக துக்கம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இது சுக துக்கம் எல்லாமே யாருக்கு அப்படின்னா, இந்த உடம்புக்குதான் சுகம் துக்கம் அதெல்லாம். ஒன்ஸ் வந்து நம்ம வந்து இந்த ரொம்ப துக்கப்படுறோம், ரொம்ப வியாதியில அவஸ்தைப்படுறோம், ஒண்ணு அந்த இதுல வந்து நம்ம போயாச்சு அப்படின்னா, அந்த ஆத்மா வந்து சிச்சோ நான் இத்தனை நாள் துக்கம் இருந்தேனே, இப்ப வந்து சுகம் வெளியில வந்துட்டேனே, அந்த பாடி என்ன பண்ணும் அப்படின்றதெல்லாம் வந்து வருத்தமே வந்து பண்ணவே கிடையாது. அதோட வேலை முடிஞ்சிட்டு அது கிளம்பி எடுத்து அப்படின்றதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுதான் இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. எப்படி வந்து ஒரு உடலை விட்டு உன்னுடைய நீ வந்து ட்ரெஸ் மாத்திரையோ அந்த மாதிரிதான் வந்து இதெல்லாமே அப்படின்ட்டு வந்து சொல்ற. நீ ஒரு ட்ரெஸ்ல இருந்து இன்னொரு ட்ரெஸ்ஸுக்கு போற, பழைய புது ட்ரெஸ் வாங்கிட்ட அப்படின்னா இந்த பழைய ட்ரெஸ் நீ போட்டுட்டு அப்புறம் நீ வந்து புது ட்ரெஸ் போட்டுக்கிற இல்லையா, இந்த பழைய ட்ரெஸ் மேலேயே புது ட்ரெஸ் போடுறது இல்லை. அதுதான் வந்து பகவான் வந்து சொல்றாரு. நீ எத்தனை காலங்கள் இங்க வாழணும் அப்படின்னு உனக்கு விதிக்கப்பட்டுள்ளதோ இத்தனை காலங்கள் நீ வந்து கழித்த பின் அந்த வந்து உன்னுடைய ஆத்மா வந்து பர்மனன்ட் ஆனது. அது என்ன பண்றது, அது வந்து தன்னுடைய பாவ செயல்கள்ல என்ன பாவமோ புண்ணியமோ அதற்கு ஏற்பார் போல அது வந்து வேறு ஒரு உடலை தேடும் அப்படின்ட்டு வந்து இன்னொரு உடலை வந்து தேடும். அதுதான் வந்து விவசாயமாக்க முடியும். நம்மளுடைய புத்தி எப்படிப்பட்டது அப்படின்னா, எப்படி வந்து ஒரு மரம் வந்து பல கிளைகளை உள்ளதோ அந்த மாதிரி நம்ம வந்து பகுஷாக்கா அப்படின்ட்டு சொல்லணும். பகுஷாக்கா அப்படின்றது நிறைய பிரான்சஸ் வந்து இருக்குது அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து சொல்லுங்க. 43 திரைகுண்யம் இது எல்லாமே என்ன அப்படின்னா, திரைகுண்ய விஷயா வீதா நிஸ்திரை புண்ணியா பாவ அர்ஜுனா. இது எதனால ஏன் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம், இந்த ஜட உடல் ஏன் இப்படி இருந்துட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். எதுக்கு கட்டுப்பட்டிருக்கோம் அப்படின்னா 3 குணங்கள். நம்ம இந்த 3 குணங்கள்னால நம்ம வந்து திரைகுண்ய விஷயா அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதனால நம்ம வந்து இந்த ஆத்மாவும் சரி இந்த உடலும் சரி ஒரு திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா இன்விடேஷனே இல்லாம சந்தோஷம் வரும், இன்விடேஷனே இல்லாம உங்களுக்கு வந்து துக்கம் வரும். ரெண்டுமே வந்து மாறி மாறிதான் வந்து. சோ அதனால ஒரு பேலன்ஸா இருக்கக்கூடியவர். அதுதான் வந்து 70 ஸ்லோகத்துக்கு மேல என்ன சொல்றாங்க, 55வது ஸ்லோகத்துக்கு மேல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிதாதர் முனி பத்தி இந்த 2வது அத்தியாயத்துல நம்ம வந்து பாக்குறோம். எப்படி நம்மளுடைய லைஃப வந்து பேலன்ஸ்டா வச்சுக்கணும். சுகம் அப்படின்னா ரொம்ப நம்ம ஆடக்கூடாது, துக்கம் அப்படின்னா ரொம்ப துவண்டும் வந்து போகக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லி இது எல்லாமே வந்து மாறி மாறிதான் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து
எல்லாத்துக்குமே காரணம் யாரு அப்படின்னா நாம தான். நம்ம வந்து செய்யக்கூடிய முற்கால முன் ஜென்மத்துல பண்ணக்கூடிய பாவத்தின் விளைவுகள்னால நம்ம இந்த ஜென்மத்துல வந்து இப்ப நம்ம அனுபவிக்கக்கூடியது வந்து பிராரப்த கர்மா அப்படின்ட்டு வந்துச்சு. இப்போ கர்மாலேயே நிறைய வந்து இந்த பாவ செயல்கள் வந்து நிறைய வந்து ஒண்ணு வந்து விதையில இருக்கும், ஒண்ணு வந்து மெச்சோர்டு இருக்கும், இன்னொன்னு வந்து இப்பதான் வந்து போட்டிருப்போம், அதுக்குள்ள நம்ம வந்தாச்சு, அந்த உடலை விட்டு வந்தாச்சு அப்படின்னா, அந்த உடலை விட்டு வந்தாச்சு அப்படின்னா அந்த ஆத்மாவோட அந்த நம்ம மனம் புத்தி அகங்காரம் 3 சேர்ந்து கட்டி இழுத்துன்னு தான் வந்து இந்த ஆத்மா வந்து வரும். ஸோ அந்த உடலை விட்டுடும், இந்த 3 வந்து ஆத்மாவோட சேர்ந்து, 4 வந்து அடுத்த இதுக்குள்ள வந்து போகும். அந்த இதனோட பூர்வ ஜென்ம வாசனைகள் வந்து அந்த ஆத்மாவுக்கு வந்து இருந்துட்டே வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து பாக்கணும். யதாதே மோகம் கலீலம் புத்தி. இது ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகமா வந்து இதே வந்து 17வது அத்தியாயத்துல கூட இதுதான் வந்து சொல்றாங்க. சாரி 3வது அத்தியாயம் 17வது ஸ்லோகத்தை இதை பத்தி தான் வந்து கொஞ்சம் यस्तस्वाद् रतेरेव स्यासात् आत्मतृप्तपदस्तमानवः आत्मन्येव स सन्तुष्टः तस्य कार्यं न विद्यते. One takes pleasure, but for one who takes pleasure in the self, whose human life is one of self-realization and who is satisfied in the self, only full satiated for him there is no duty. யார் ஒருத்தர் வந்து செல்ஃப் ரியல் நம்மள நாமளே வந்து அறிந்து கொண்டு இருக்கின்றோமோ, நம்ம யாரு, நம்ம எங்க இருந்து வந்தோம், திரும்பி எங்க போகணும் அப்படின்ற அந்த ஆத்மாவுக்கு வந்து அறிவு வந்து வந்திருக்கின்றதோ, அந்த ஆத்மாவுக்கு வந்து டியூட்டி அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாது, நிறைவேற்ற வேண்டியதுன்றது எதுவுமே வந்து கிடையாது. அதனால்தான் அவங்க என்ன ஆயிடுவாங்க, இதுல வந்து சந்நியாசம் அப்படின்ட்டு மேற்கொள்வாங்க. சந்நியாசம் மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு உண்டான கடமைகள் அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாது. அவங்க வந்து பண்ணக்கூடிய கடமைகள் அத்தனையுமே வந்து யாருக்காக அப்படின்னா பகவானுக்கு பண்ணக்கூடிய கடமைகள் தான் நிறைய வந்து இருக்கும். எப்படி வந்து நம்மளுடைய பிரபுபாதர் அவரோட வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பகவானுடைய சர்வீஸ்ல தான் அவர் வந்து பகவானுடைய சர்வீஸ்ல நம்ம இயக்கும் போது நம்ம வந்து எது பேர்லயுமே வந்து பற்று வந்து இப்ப நிறைய பேர் நம்ம வந்து சாமியார் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சாமியார் எல்லாம் வந்து வெளியிலதான் வந்து சாமியார் அப்படின்ட்டு சன்னியாசம் அப்படின்றாங்க. ஆனா உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து செய்யக்கூடாத செயல்கள்லாம் வந்து நிறைய வந்து செஞ்சு, அதுதான் வந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. போலி சாமியார்கள் வந்து அவங்களால வந்து திருப்பி ஜடபூமியில தான் வந்து பிறந்து கொண்டிருப்பார்கள். 18வதுலயே இதுதான் வந்து நைவ தஸ்ய கிருதேர்மத்தோ ந கிரியத்னேஹ கஷ்சன ந கசாஸ்ய சர்வபூதேஷு கஷ்சித் அர்த்த வ்யபாஸ்த்ரயஹ. சோ அதுதான் இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, a self-realized person has no purpose to fulfill in the discharge of his prescribed duties, nor has he any reason not to perform such work, nor has he any need to depend on any other living being. அதுதான் வந்து ஒரு தன்னைத்தானே உணர்ந்த மனிதனுக்கு வந்து அவனுக்குன்னு வந்து ஒரு இது ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய இந்த பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ்ன்றது கிடையாது. ஏன்னா அவன் ஃபேமிலி விட்டு வந்தாச்சு. கிரகஸ்தனுக்கு உண்டானது இருக்கும், ஒரு பிரம்மச்சாரிக்கு உண்டானது அவங்களுக்கு இருக்கும். ஆனா இவர் வந்து சன்னியாசம் மேற்கொண்டதுனால அவங்களுக்குன்னு வந்து விதிக்கப்பட்ட கடமை அப்படின்றது கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து இதுதான் இந்த இதெல்லாம் அவங்க பண்ணிதான் ஆகணும் அப்படின்றது கிடையாது. அவங்க நினைச்சா அப்படின்னா அவங்க வந்து இந்த சன்னியாசியா இருக்கிறதுனால திடீர்னு அவங்களுக்கு வந்து தோணும், அவங்க வந்து கிளம்பிடுவாங்க அந்த இடத்த விட்டு. அப்போ யாராவது வந்திருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, நேர்தானே வந்தாரு, எப்படி உடனே நீ கிளம்பிட்டாங்க அப்படின்னு. சோ அவங்க நினைத்த மாத்திரல அவங்களுக்கு வந்து கால் வந்துட்டே இருக்கும் பகவான் கிட்ட இருந்து, இங்க இது பண்ணனா இது பண்ணணும் அப்படின்றது எல்லாம். சோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து டக்குன்னு வந்து கிளம்பி விடுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து விதிக்கப்பட்டது அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாது. அவங்க வந்து யாரையுமே வந்து நம்பிண்டு இருக்கிறது அப்படின்றது கிடையாது. நீங்க நான் வந்து இப்ப எப்படி வந்து ஒரு குடும்பஸ்தனா குடும்பத்துல இருந்தோம் அப்படின்னா வைஃப் வந்து ஹஸ்பண்டை நம்பி இருப்பாங்க, அப்புறம் வந்து பசங்க வந்து அப்பா அம்மாவை நம்பின்னு இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இருந்திருக்கும். ஆனா சன்னியாசிக்கு வந்து அது எதுவுமே வந்து கிடையவே கிடையாது. யாரு வந்து டிபெண்டா யார்ட்டையும் இல்லை அப்படின்ட்டு வந்து மனம் எங்க இப்போ தோன்றது பகவான் எங்கெல்லாம் சொல்றாரோ அங்க வந்து போக வேண்டியதுதான் அவங்களுடைய கடமையாகும் அப்படின்ட்டு வந்து எல்லா டியூட்டிஸும் யாருக்காக பண்றது அப்படின்னா பகவானுக்காக பண்ணக்கூடிய டியூட்டிஸ் அப்படின்ட்டு வந்து. இது வந்து நான் 33வது நான் போன அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்கறோம், நம்ம 33வதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்ரேயாத் பிரவேத் மயா யஜ்ஞா
அதுதான் இங்க இந்த யஜ்ஞம் வந்து பண்றாங்க இல்லையா, கிருஷ்ணரை தான் வந்து முன்னிறுத்தி யுதிஷ்டர் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஆனா இங்க சிசுபாலன் என்ன சொல்றாரு, கிருஷ்ணருக்கு வந்து அதெல்லாம் எதுவுமே வந்து கொடுக்க கூடாது. தன்னுடைய அத்தை பையன் அப்படின்னா கூட, தன்னுடைய மாமா பையன் அப்படின்னா கூட அவங்களுக்கு எதுவுமே கொடுக்க கூடாது. அவன் என்னோட மாமா பையன் தான், அவனுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்லாம் வந்து இவர் வந்து சொல்றாரு. சோ அவருக்கு வந்து அதனுடைய எல்லை மீறி வந்து அவர் பேசினதுனால தன்னுடைய சுதர்சன் சக்கரத்தை எடுத்து அவருடைய அழிக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த தள்ளப்பட்டார் அப்படின்ட்டு வந்து sacrifice performed in knowledge is better than the mere sacrifice of material possession. So நம்ம வந்து அறிவை வளர்த்துக்கான யஜ்ஞம் வந்து சிறந்தது. பூமி ஜடபூமியில நம்ம வந்து வாழறதுக்கான யஜ்ஞங்கள் பண்றதோட நம்ம வந்து அறிவை வளர்த்துக்கான யஜ்ஞங்கள் வந்து சிறந்தது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். After all, O son of Partha, all sacrifices of work culminate. எல்லா யஜ்ஞங்களும் யார்கிட்ட போய் சேரும் அப்படின்னா பகவானுக்கு தான். ஏன்னா அவர் தான் வந்து சுப்ரீம் பர்சன், சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்ட்டு வந்து அதுதான் நம்ம இந்த இது வந்து 42வதுலயும் அதுதான் சொல்றாங்க. Therefore, the doubts which have arisen in your heart out of ignorance should be slashed by the weapon of knowledge. சோ உனக்கு வந்து அறிவு அப்படின்ற ஒரு இது ஆயுதம் மூலமா உனக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உனக்கு கூடிய அறியாமை எல்லாம் வந்து அதை போட்டு நீ வந்து வெட்டிய சாய்க்கணும் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்ற. ஏன் அப்படின்னா உனக்கு வந்து அறியாமையினால நீ வந்து நிறைய வந்து சந்தேகங்கள் வந்து நீ வந்து கேட்கிற. அதை வந்து நீ அறிவு வந்து வளர்த்துட்ட அப்படின்னா அதெல்லாம் உங்ககிட்ட இருந்து விலகி போயிடும். அதனால நீ ஏந்து போரிடு அப்படின்ட்டு பகவான் வந்து அர்ஜுனர்கிட்ட வந்து சொல்லுங்க. 2வது அத்தியாயத்துல இதெல்லாம் வந்து பார்த்தோம். 2வது அத்தியாயத்துல வர்த்தரு புத்தி யோகம் மூலமா அர்ஜுனன் வந்து உடனே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. சோ ஞான யோகம் பண்றதா இல்ல புத்தி யோகம் பண்றதா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. ஞான யோகம்னா நீ வந்து இதை துறந்து விடு, செயலை துறந்து அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே அப்ப நான் சன்னியாசம் போகணுமா அப்படின்ட்டு அர்ஜுனர் கேட்கிறாரு. ஆர் புத்தி யோகா அப்படின்றது வந்து நிஷ்காம கர்ம யோகம். நான் வந்து என்னோட செயலை செய்யணும், ஆனா நான் பதில எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்ட்டு வந்து எனக்கு வந்து கன்ஃபியூஷன் வருது அப்படின்ட்டு பகவான் கிட்ட வந்து கேட்கிறாரு. சோ 3வது அத்தியாயத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்றது நீங்க வந்து வேர்ட் அபவுட் கர்மா த்ரூ ஞானம், ஆக்ஷன் இன் இன்ஆக்ஷன், இன்ஆக்ஷன் இன் ஆக்ஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஆக்ஷன் இன் ஆக்ஷன், அதாவது நீ செயலை செய்ய, ஆனா நீ அதுல எதுவுமே வந்து பற்று வைக்க கூடாது. அதுதான் பற்று இல்லாம நீ செயலை செய் அப்படின்றதுதான் இந்த நிஷ்காம கர்மயோகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ கன்க்ளூஷன் குளோரிஃபைங் டிரான்சென்டென்டல் நாலேஜ். இந்த முடிவு என்ன அப்படின்னா 3வது அத்தியாயத்தோட முடிவு என்ன அப்படின்னா ஆன்மீக அறிவை வந்து நம்ம வந்து அது வந்து உயர்ந்ததாக எண்ணப்படுகின்றது. அதனால நீ எழுந்து போரிடு அர்ஜுனா அப்படின்னு பகவான் வந்து சொல்லுவாங்க. இங்க வந்து கர்மயோகா இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், ஆக்ஷன் இன் கிருஷ்ணா கான்சியஸ். நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் அது கிருஷ்ண உணர்வோடு செய்யும். நம்ம காலையில வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை நம்ம வந்து பீட்ஸ் வச்சு நம்ம வந்து கவுண்டிங் மூலமா நம்ம வந்து 16 வந்து ரவுண்ட் வந்து பண்ணலாம். சப்போஸிங் என்னால முடியல, காலையில எழுந்த உடனே என்னால பண்ண முடியல, எனக்கு வந்து வேலை உடனே இருக்கு, வேலைக்கு போகணும், பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு வரும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறதுல குளிக்க எழுந்த உடனேவே நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கலாம். நம்ம வந்து பீச்ல கவுண்ட் பண்ணல என்ன அப்படின்னா கூட நம்மளோட தொடர்ந்து அதை சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா தாட்ஸ் வந்து மத்த இதுக்கெல்லாம் வந்து போகாது அப்படின்ட்டு. நம்மளோட தாட்ஸ் வேற எங்கேயும் வந்து எண்ண சிதறல் வந்து இருக்காது. நம்மளோட முழு கான்சென்ட்ரேஷனும் வந்து கிருஷ்ணர் பேர்ல தான் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அன்னைக்கு எல்லாமே வந்து சீக்கிரமா வந்து முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம வந்து பகவானை முன்னிலை நிறுத்தி நம்ம வந்து எல்லா காரியமும் வந்து பண்ணிடணும். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. எல்லாமே வந்து கிருஷ்ண உணர்வுல அவர் தான் எனக்கு எல்லாமே படி அளக்கிறார் அப்படின்ற உணர்வுல நம்ம வந்து எந்த காரியமும் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு வந்து அனைத்து உயிரினங்களும் தொடர்ந்து எதிர்காலத்திற்கான திட்டங்களை உருவாக்குகின்றன. எண்ணங்கள் செயல்களில் வெளிப்படுகின்றன. நம்மளுடைய எண்ணங்கள் தான் வந்து செயல்ல வந்து வெளிப்படுறது. இப்ப நம்மளுடைய எண்ணம் வந்து ஏதாவது ஒண்ணு திங்க் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய செயல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா ஸ்லோவாயிடும். ஸோ மீண்டும் மீண்டும் செயல்கள் மீண்டும் நம்ம வந்து இது வந்து இந்த தாட்ஸ், இது வந்து உங்களுக்கு இந்த ஃபார்முலா வந்து ஆல்ரெடி வந்து இந்த சைக்காலஜி கிளாஸஸ் எல்லாம் இது வந்து சொன்னாங்க. தாட்ஸ் லீட் டு ஆக்ஷன். ஆக்ஷன் என்னவாங்க, ஆக்ஷன் when you do it continuously it becomes a habit அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க.
அந்த ஹேபிட்டா இருக்கிறது கம்ப்ளீட்டா இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து நம்மளுடைய கேரக்டர் ஆயிடும். ஸோ அந்த கேரக்டர் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த குணம் தான் வந்து நம்மளுடைய விதி. நம்மளுடைய இப்போ வந்து நான் நல்ல குணமாவே வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா நம்மளுடைய விதி வந்து எப்படி ஆகுது அப்படின்னா நல்முறையாக எழுதப்படுகிறது. நம்மளுடைய விதி வந்து சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்மளுடைய வந்து அடுத்தவங்களை எப்படி கெடுக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவங்க வந்து வளர்த்துட்டாங்க அப்படின்னா அந்த விதி வந்து நம்மளுக்கு ஏற்கனவே வந்து தெரிஞ்சுதான் இருக்கும். பகவான் என்னைக்குமே வந்து அதர்மத்துக்கு வந்து துணை போக மாட்டாருன்ற அந்த செயல்பாடுல நம்ம என்னைக்குமே வந்து அது உறுதியா வந்து இருக்கணும். அதுதான் இது ஹவு இட் பிகம்ஸ் அ ஹேபிட் அண்ட் ஹவு யூ கேன் டிசைன் யுவர் ஃபேத் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். நம்ம வந்து நம்மளுடைய ஃபேத்தை வந்து நம்ம எப்படி வந்து டிசைன் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். ஸோ அதனால நம்மளுடைய செயல்கள் நம்மளுடைய விதி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம எது ஆரம்ப நிலையில எண்ணங்கள் வந்து நல்லா இருக்கணும். நம்மளுடைய நம்மளோட தாட்ஸ் நல்லா இருந்தது அப்படின்னா நம்மளுடைய ஆக்ஷன்ஸும் வந்து நல்லா இருக்கும். நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் வந்து திருப்பி திருப்பி அதே ஆக்ஷன் நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஒரு பழக்கமா வந்து உருவாகின்றது. ஸோ இந்த பழக்க வழக்கங்கள் தான் குணத்தை வந்து உருவாக்குகிறது. குணம் வந்து விதியை தீர்மானிக்கின்றது. எப்படி சரியான திசையில் நடவடிக்கை எடுப்பது என்பது 5வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. உலகியல் சிக்கல்களில் மேலும் சிக்கலுக்கு வழிவகுக்கும் படிகள் உள்ளன. விடுதலை, சுதந்திரம் மற்றும் அமைதி மற்ற அமைதியின் வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் படிகள் உள்ளன. ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து நெகட்டிவா வந்து கொடுத்துருக்காங்க. உலகியல சிக்கல்கள் வந்து மேலும் சிக்கலாக்கிறதுக்கு இன்னுமே நிறைய வந்து இருக்கு. அதே நம்மளுக்கு வந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த விடுதலை, சுதந்திரம் இதெல்லாமே நம்ம வந்து வாழ்க்கையில வழியக்கூடிய படிகள் ஆகும் அப்படின்ட்டு இங்க வந்து இதான் வந்து ஃப்ளோ சார்ட் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். So thoughts becomes actions, action becomes habits become character designs the destiny அப்படின்ட்டு வந்து there is a famous quotation by விவேகானந்தர் வந்து தெரியும். You are the creator of your own destiny அப்படின்ட்டு வந்து நம்மளுடைய விதியை தீர்மானிக்கிறது யாரு அப்படின்னா நாம தான் வந்து தீர்மானிக்கிறோம். வேற யாருமே வந்து தீர்மானிக்கிறது இல்லை அப்படின்ட்டு வந்து ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம அதை வந்து இக்னோர் பண்ணிடுறோம் கம்ப்ளீட்டா. நம்ம தான் ரீசன் அப்படின்றது இக்னோர் பண்ணிட்டு அவங்களால இருக்கும், இவங்களாலதான் நான் இந்த மாதிரியான, அவங்களாலதான் அந்த மாதிரியான அப்படின்ட்டு பிளேமிங் மென்டாலிட்டி நம்ம கிட்ட வந்து வருது நிறைய. அந்த பிளேமிங் மென்டாலிட்டி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதே வந்து குணமா வந்து மாறிடும். குணமாகும் போது எது பண்ணாலுமே நம்ம வந்து அடுத்தவங்களை பிளேம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸோ அது விதி வந்து மாற்ற முடியும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம நிச்சயம் வந்து அடிமாங்க. அதுதான் வந்து சொல்றாங்க நம்ம எண்ணங்களை வந்து சரி செய்து கொள்ள வேண்டும். அர்ஜுனர் வந்து தவறா வந்து புரிஞ்சுக்கிறார். நிறைய விஷயத்த வந்து தவறா வந்து புரிஞ்சுக்கிறார். என்ன தவறா புரிஞ்சுக்கிறாரு அப்படின்னா நம்ம அதை வந்து அந்த இதுலயே பார்த்தோம். 2வது அத்தியாயம், 3வது அத்தியாயம், 4ஆம் அத்தியாயம் பார்த்து நம்ம வந்து பார்த்தோம். அர்ஜுனரோட குழப்பம் which is better இதுதான் வந்து கேட்கிறாங்க. எது சிறந்தது, பக்தியுடன் வேலை செய்வது சிறந்ததா, வேலையை துரத்தலா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது வந்து 3வது அத்தியாயத்தை ரினன்சியேஷன் ஆஃப் ஒர்க்கா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. 2வது பகவானு ஆச்சு. யாரா படிக்கிறீங்களா? கிருஷ்ணா இருக்கீங்களா? படிங்க. ஸ்ரீ பகவான் வாச்ச சம்ஞாஸ்தஹ கர்மயோகஸ்ச நிகஸ்ரேயஸ கராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாஸ்யாத் கர்மயோகோ விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தால் செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே வந்து முக்திக்கு ஏற்றலாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும் அப்படின்ட்டு வந்து ஸோ எந்த ஒரு செயலா இருந்தாலும் பக்தியோடு நம்ம வந்து செயல்பட்டோம் அப்படின்னா அது சிறந்ததாகும் அப்படின்ட்டு இங்க வந்து சொல்லுவோம். இப்போ பலநோக்கு செயல்களே பௌதீக, நம்ம பலநோக்கு செயல்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்மள வந்து பந்தத்துல வந்து திருப்பி வந்து ஈடுபடாது. பலநோக்கு அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம எந்த வேலை பண்ணாலும் திருப்பி இந்த ஜடபூமியில பிறந்துட்டே இருப்போம்.
உடல் வந்து சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செயல்படக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டிருக்கும் வரை அவன் பல்வேறு வகையான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதீக பந்தத்தை நீட்டிக்கொள்வதும் உறுதியாகும். இப்ப இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுகத்தையே நம்ம வந்து ஒருவன் வந்து பார்த்துட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்க நிச்சயம் வந்து திருப்பி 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 இந்த ஜடபூமியில பிறந்துட்டேதான் வந்து இருப்பாங்க. என்னைக்கு அவன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆறாங்களோ அன்னி வரைக்கும் அவங்க வந்து பிறந்துட்டு தான் இருப்பாங்க அப்படின்ட்டு இங்க வந்து சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கிட்ட அந்த ஹேபிட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து அதை விட்டுடணும். அதுதான் இங்க வந்து சொல்லுவோம். இங்க வந்து ரினான்சியேஷன், இது வந்து துரத்தல், அதை பத்தி மாயாவதி அவங்களோட சன்னியாசம், அப்புறம் வந்து வைஷ்ணவரோட சன்னியாசத்தோட இது வந்து ரெண்டுமே வந்து இங்க வந்து கொடுத்தது. இது நம்ம லேட்டர் நம்ம வந்து மூன்றாவது ஏயம் ச நித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்பந்தோ வஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பரமுச்யதே. சோ எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். அவனுடைய எந்த செயல் பண்ணாலும் அதுல விருப்பு வெறுப்பு வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா எல்லா இருமைகளில் இருந்து விடுபட்டுள்ள அத்தகையோர் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். சோ இது வந்து இந்த பிக்சர் வந்து நீங்க பாக்குறது வந்து உங்களுக்கு அந்த கதை ஞாபகம் தான். ஹரே கிருஷ்ணா. அந்த உரலை கட்டி இழுக்கிறது. தாமோதர அஷ்டகம், தாமோதர இதுல வந்து இந்த யமலார்ஜுன மரத்துல வந்து 2 யமராஜ நடுவுல அவர் வந்து தன்னுடைய அந்த உரலை வந்து இழுத்துன்னு வர்றாரு. அப்படியே அந்த மரம் ரெண்டும் சாயறது. அதுல இருந்து வந்து குபேரனோட பசங்க மணிகிரீவன், மணி குபேரன் அண்ட் இன்னொரு பேரு மறந்து விட்டது. 2 பேருமே வந்து ரொம்ப மோசமான ஒரு இதுல வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா பெரியவங்களை பார்த்தா வந்து நமஸ்கரிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து பணம் அப்படின்ற ஒரு அவங்க கிட்ட வந்து அதிகமா இருந்ததுனால அதுல வந்து தகாத செயல்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால நாரதர் வந்து அவருக்கு வந்து 2 பேருக்குமே வந்து சாபத்தாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து ஆடையின்றி நீங்க வந்து இந்த இதுல வந்து குடிக்கிறதுனால நீங்க வந்து மரமாக பிறப்பீர்கள் அப்படின்னே வந்து கொடுத்தாங்க. உங்களை வந்து நீங்க வந்து இவர் வந்து வருவாரு அந்த துவாபர யுகத்துல உங்களை வந்து கிருஷ்ணர் வந்து உங்களை வந்து விடுவிப்பாரு அப்படின்ட்டு வந்துச்சு. சோ இது எல்லா இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் சாபம் கொடுத்தாலும் விடுவிக்கிறது யாரு அப்படின்னா பகவான். அதுதான் வந்து நம்ம நோட் பண்ணணும். ஸோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ நம்ம எந்த தப்புக்கள் இருமைகள் இருக்கு, நல்லது கெட்டது, அப்புறம் வந்து சரி தவறு, இந்த இதுல இருமைகள்ல இருந்தோம் அப்படின்னா இந்த ஆக்டிவிட்டிஸ் ஆல்வேஸ் அதை வந்து நம்ம துறக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து. ஏன்னா நம்ம வந்து அந்த இருமைகள்ல இருக்கக்கூடாது. நான் போறதான் வேண்டாமா அப்படின்ற இருமைகள்லாம் வந்து இருக்கவே கூடாது. சோ அந்த இருமைகள்லாம் இல்லை அப்படின்னா வெகு சீக்கிரம் நம்ம வந்து இந்த ஜடபூமியோட ஆசையை நம்மளை விட்டு விலகி செல்லும் அப்படின்ட்டு நம்ம வந்து கம்ப்ளீட்டா வந்து லிபரல் ஆயிடலாம், அதாவது ஃப்ரீ ஆயிடலாம் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து 4வது சாங்கிய யோகம் பிருதக் பாலஹ நவதந்தி ந பண்டிதாஹ ஏகம் அப்யாஸ்திதः சம்யக் உபயோவிந்ததி பலம். இங்க 4வதுல என்ன சொல்றது அப்படின்னா பக்தி தொண்டு, அதாவது கர்மயோகம் ஒரு ஜட உலகின் ஆய்வு அறிவில் இருந்து சாங்கிய யோகத்தில் இருந்து வேறுபட்டது என்று அறிவற்றோரே விஸ்வர். அதுதான் வந்து மாயாவாதி பிரின்சிபல்லும் வந்து வைஷ்ணவா பிரின்சிபல்லும் வந்து நம்ம போன இதுல வந்து நம்ம வந்து அப்புறம் சொல்றேன் அப்படின்றது சொல்லுவோம். எவனொருவன் இவ்விரண்டு பாதைகளில் இருந்தும் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகின்றானோ அவன் 2இன் பலனையும் அடைகின்றான் என்று உண்மையான பண்டிதர்கள் கூறுகின்றனர். அது இங்க வந்து என்ன சொல்றாங்க, இன்னும் மேலும் விவரமா வந்து பிரபுபாதர் வந்து அதுக்கு விளக்கம் வந்து கொடுக்கிறாரு. படைப்பினோட நோக்கம் என்ன அப்படின்னா ஆத்மாவை கண்டறிவதே வந்து சாங்கிய யோகத்தின் ஜட உலகனை பற்றிய ஆய்வறிவின் நோக்கமாகும். விஷ்ணு அல்லது பரமாத்மாவே
ஜட உலகின் ஆத்மாவாவார். யார் வந்து மூலம் அப்படின்னா விஷ்ணு அல்லது பரமாத்மா, அவர் தான் வந்து மூலம். பகவானுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டு பரமாத்மாவிற்கான தொண்டையை உள்ளடக்கியதாகும். ஒரு வழிமுறை மரத்தின் வேரை கண்டுபிடிப்பதாகும். மற்றதோ வேருக்கு நீற்ற இது மரத்துக்கு அந்த இதுக்கு நீர் அந்த என்ன சொல்றது, அந்த வேருக்கு வந்து நீர் ஊற்றாம அதனுடைய மேல இதெல்லாம் வந்து நீர் ஊற்றுது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ வேர்ல வந்து தண்ணி பட்டாதான் வந்து செடி நல்லா வளரும். இந்த வேருக்கு தண்ணி விடாம வெறும் நம்ம வந்து அந்த இலைகளுக்கு எல்லாம் மாத்திரம் தண்ணி தெளிச்சா வந்து அது வந்து நல்லது கிடையாது, அந்த வளர்ச்சிக்கான வழி வந்து கிடையாது அப்படின்ட்டு இங்க வந்து ஒரு வழிமுறையின் வேரை கண்டுபிடிப்பதாகும். மற்றதோ அதற்கு நீர் ஊற்றுவதாகும். சாங்கிய தத்துவத்தின் உண்மையான மாணவன் ஜட உலகின் வேறான விஷ்ணுவை கண்டுபிடித்து அதன் பின் பக்குவமான ஞானத்துடன் தன்னை அவரது தொண்டை ஈடுபடுத்துகிறான். அதுதான் இங்க வந்து ISKCON இதுல வந்து வைஷ்ணவர்களுடைய இது தத்துவமே என்ன அப்படின்னா, எல்லா தேவர்கள் அவங்க எல்லாம் வந்து வணங்காம நேர வந்து யார் வந்து மூலம் அப்படின்னு தெரிஞ்சாச்சோ அந்த விஷ்ணுவை வந்து வணங்குகின்றார் இல்லையா. சோ அதனால அவங்க வந்து நேர வேருக்குதான் வந்து தண்ணி விடுறாங்க இல்லையா, மற்ற இலைகளுக்கெல்லாம் வந்து தண்ணி விடுறது கிடையாது அப்படின்ட்டு இங்க வந்து இரண்டு முறைகளுக்கும் வேறுபாடு வந்து கிடையாது. இரண்டுமே வந்து விஷ்ணுவை இலக்காக கொண்டவை. இறுதி இலக்கை அறியாதவரை சாங்கிய யோகம் கர்மயோகம் ஒன்றல்ல என்று. ஆனால் அறிவுடையோர் இந்த வெவ்வேறு வழிமுறைகளின் ஒரே நோக்கத்தை அறிவு. யாருக்கு வந்து அந்த உண்மை தெரிகின்றதோ, நம்ம வந்து பகவானதான் வந்து நம்ம முன்னிறுத்தி செய்ய வேண்டும். நம்ம தேவர்கள் அவங்க எல்லாம் வந்து வணங்கக்கூடியவர்கள். பட் அவங்களையும் வந்து அவங்கள நம்ம எதுக்கு வணங்குகின்றோம் அப்படின்னா, அது திரும்பி திரும்பி இந்த ஜட பூமியில நம்ம எப்படி பிறக்கிறது, எப்படி நன்றாக வாழ்வது, எப்படி செல்வம் சேர்த்துக் கொள்வது அப்படின்றதுக்கான வழிகள் தான் வந்து தேவர்களை நிறைய வந்து வழிபடுறது. ரெண்டுமே வந்து அல்டிமேட் வந்து யாரு அப்படின்னா விஷ்ணு தான். பட் அடையக்கூடிய வழி வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணுதான் அப்படின்னு தெரிஞ்சுட்ட அப்புறம் டைரக்டா விஷ்ணுவை வந்து அணுகிறது எப்படி, இல்ல லேட்டரா வந்து எல்லா தேவர்களையும் வணங்கி பின் வந்து நம்ம வந்து விஷ்ணுவை அடைவதுன்றது எப்படி அப்படின்றதும் இங்க வந்து பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகான வந்து விளக்கம் வந்து சொல்லுங்க. இது வந்து சாங்கிய யோகத்தை பத்தி இன்னும் ரொம்ப விவரமா வந்து யாரா படிக்கிறீங்களோ? படிக்கிறேன். यत्साङ्घैः प्राप्यते स्थानं तद्योगैः अभिगम्यते एकं साङ्ख्यं च योगं च यः पश्यति ये पश्यति. ரொம்ப அழகா படிச்சீங்க, ரொம்ப நல்லா படிச்சீங்க. எவன் ஒருவன் சாங்கிய யோகத்தினால், சாங்கிய யோகம்ன்றது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், அது வந்து அனலிட்டிக்கல் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதாவது ஆத்மா வேறு உடல் வேறு அப்படின்ற ஒரு தத்துவத்தை வெளிக்கொண்டு வருதான் வந்து இந்த சாங்கிய யோகம். யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலையை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியதே என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கின்றானோ அவனே உள்ளதை உள்ளபடி காண்கின்றான் அப்படின்ட்டு வந்து ஸோ ரெண்டுமே வந்து சாங்கிய யோகம் மூலமா பகவானை வந்து அடைய முடியும், பக்தி தொண்டின் மூலமா வந்து பகவானை வந்து அடைய முடியும். எப்படி வந்து நம்ம அடுத்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். ஞான யோகம் சொல்றது, இது தியான யோகம் சொல்றது, பகவானை வந்து தியான யோகமாவும் அடையலாம், பக்தி தொண்டு வந்து டைரக்ட் அப்படின்ட்டு வந்து. சோ எது வந்து நம்மளுக்கு வந்து ஈஸி, நம்ம வந்து 13வது மாடிக்கு வந்து படிக்கட்டு மூலமா ஏறி போறது ஈஸியா, இல்ல லிஃப்ட் இருக்கு அதுல ஏறி போடுறது ஈஸியா அப்படின்றதுதான் வந்து இப்போ பார்க்க வேண்டும். அதுதான் இந்த ஸ்லோகம் வந்து விவரிக்கின்றது. தத்துவ ஆராய்ச்சியின் உண்மை நோக்கம் வந்து வாழ்வின் இறுதி இலக்கை கண்டறிவதே. வாழ்வின் இறுதி இலக்கு தன்னுணர்வு என்பதால் இவ்விரண்டும் வழிகளால் அடையப்படும் முடிவுகளுக்கிடையில் வேறுபாடு இல்லை. சாங்கிய தத்துவ ஆய்வினால் ஆத்மா இந்த உடலின் அம்சம் அல்ல, மாறாக ஆன்மீக பூரணத்தின் அம்சம் என்ற முடிவுக்கு ஒருவர் வருகிறார். எனவே ஆன்மீக ஆத்மா ஜட உலகில் ஆற்ற வேண்டிய செயல் ஏதும் இல்லை. நம்மளுடைய ஆத்மாக்கு வந்து செயல் எதுவுமே வந்து கிடையாது, நம்மளோட உடலுக்கு தான் வந்து செயல். அதுதான் இங்க வந்து சொல்றேன். அவனது செயல்கள் பரமனுடன் ஏதாவது ஒரு வழியில் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். எப்போது அவன் கிருஷ்ண உணர்வில் செயல்படுகின்றானோ அப்போது அவன் தனது உண்மையான ஸ்வரூப நிலையில் அமைந்துள்ளான். சாங்கிய யோகம் என்னும் முதல் பயிற்சியில் அவன் ஜடத்தின் மீதுள்ள பற்றுக்களை விட்டொழிக்க வேண்டும். பக்தி யோக முறையிலோ அவன் கிருஷ்ண பக்தி செயல்களில் பற்றுதல் கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு வந்து ஜடத்தின் மீதான துறவும்
கிருஷ்ணரின் மீதான உறவும் ஜட பொருட்கள் மேல துளவு கொண்டு பகவான் பேர்ல ஒன்னத்தை பிடிக்கணும் அப்படின்னா ஒன்னொருத்த விட்டாகணும்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த பூமியோட ஜட வாசைகளை விட்டோம்னா தான் பகவான் வந்து பிடிக்க முடியும் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இதை காணக்கூடியவன் பொருட்களை உள்ளபடியே வந்து காண்கின்றான். இதுதான் வந்து ரொம்ப அழகா வந்து இந்த இதுல வந்து சாங்கிய யோகமும் கர்ம யோகம், அதாவது பக்தி யோகத்தையும் வந்து இங்க வந்து சொல்லியிருக்காங்க. பலனை வெறுக்கவோ விரும்பவோ இருக்கக்கூடாது. இந்த பலனை வந்து நம்ம பகவான் வந்து சொல்லிட்டாரு, பலனை மேல பற்று வைக்கக்கூடாது, அதனால எனக்கு பலன்லாம் பிடிக்கவே பிடிக்காதுப்பா அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். அதனால பலனை வந்து வெறுக்கவோ விரும்பவோ வெறுக்கக்கூடாது. இந்த மாதிரி பலன் வந்து அப்படின்ற மாதிரிலாம் வெறுக்கக்கூடாது. பலன் மேலே பலனே வேண்டாம் அப்படின்றது வந்து அதையும் வந்து நம்ம விரும்பக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இருமைகளில் இருந்து வேணும் வேண்டாம் அப்படின்ற இருமைகள் இருந்து விடுதலை வேண்டும். அது வந்து விடுவிக்கப்பட்டார்கள். யார் விடுவிக்கப்பட்டார்கள் அப்படின்னா, எங்க சாங்கிய யோகமோ இல்ல பக்தி யோகம் பண்ணும்போது என்ன ஆகும், நம்ம இதுல இருந்து ஜடபூமியோட பந்தத்திலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். அவர் ஆன்மா ஜடப்பொருள் உடல் அல்ல என்று புரிந்து கொள்ள பொருள்களில் இருந்து விலகினது. சோ இங்க வந்து சாங்கிய யோகத்துக்கும் கர்ம யோகத்துக்கும் வந்து இங்க டிஃபரன்ஸ் வந்து கொடுத்து பலனை புத்தி யோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, பலனை வெறுக்கவோ விரும்பவோ இல்லை, இருமைகளிலிருந்து விடுதலை ஆகின்றனர். அது வந்து அவங்களும் வந்து விடுவிக்கப்பட்டார்கள். பக்தி யோகத்துல இருக்கிறதுனால பகவான் வந்து எல்லாருமே வந்து இந்த முக்குணங்கள்ல இருந்து இந்த பிறப்பு இறப்பு அந்த இதுல இருந்து விடுவிக்கப்படுகின்றார்கள். அவர் ஆன்மா ஜடப்பொருள் அல்ல என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. கிருஷ்ணனிடம் வேலை செய்வதில் பற்று ஏற்படும். அதுதான் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம இப்போ வந்து இப்ப யார் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஹெட் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் யார் ஹெட்ன்றது தெரியல உங்களுக்கு எல்லாருக்குமே. பிரபுபா தான் வந்து ஹெட். இப்ப யார் வந்து அந்த ஜிபிசி இதுல வந்து கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க? இவர்கிட்ட இருந்து இனிஷியேஷன் எடுத்துக்கிறாங்க. இப்ப கூட ரீசெண்டா அவரோட வியாச பூஜை நடந்தது. 74 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. இஸ் ஹோலினஸ் ஜெயபாத்தக சுவாமி மகாராஜ் அவர்தான் வந்து இந்த கிருஷ்ண உணர்வுல வந்து நிறைய வந்து இவர் வந்து பிரபுபாதர் வந்து அவரை வந்து இந்த இதோட ஹெட்டா வந்து அடுத்த இதுக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டு அவருக்கு கிளம்பினதுனால அவர் வந்து ஜெயபாத்தக சுவாமி அவர்கிட்ட வந்து சொல்றாரு, கிருஷ்ணர் நீ வந்து அவருக்கு அவங்க அப்பா வந்து ஜெயபாத்தக சுவாமி மகாராஜோட அப்பா வந்து சொல்றாரு, நீ வந்து அவர் வந்து ஆக்சுவலா வந்து இஸ் அன் அமெரிக்கன். அவர் வந்து பிரபுபாதாவோட நிறைய அவர்கிட்ட ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவர் பின்னாடியே போயிட்டு இருக்கிறதுனால அவங்க அப்பா வந்து சொல்றாரு, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து வேலையெல்லாம் ஆகாது, நீ கிளம்பி வா, உன்னை வந்து ஆர்மியில அமெரிக்கன் ஆர்மியில சேர்த்துடுற, நீ வந்து வியட்நாம் போர் வந்தா இறந்து போயிடுவ நீ, அதனால நீ அதுல சேர்ந்துக்கோ, அமெரிக்கன் ஆர்மியில சேரு அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து அவர் ஜெயபாத்தக சுவாமி மகாராஜ் வந்து பிரபுபாதா கிட்ட வந்து சொல்றாரு, மாதிரி எங்க அப்பா வந்து அமெரிக்கன் ஆர்மியில சேருன்றாங்க. அப்ப வந்து பிரபுபாதர் சொல்றாரு, நீ அந்த ஆர்மியில சேர வேண்டாம், கிருஷ்ண ஆர்மியில சேரு அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து சொல்லுவாங்க, கிருஷ்ணனிடம் வேலை செய்வதில் பற்று ஏற்படுகின்றது. அப்ப வந்து அவருக்கு வந்து உனக்கு எதுல பற்று அப்படின்றது, எனக்கு இங்கேதான் பற்று அப்படின்ட்டு ஜெயபாத்தர் மகாராஜ் வந்து சொல்றாரு. ஸோ இதுல வந்து பற்று வந்ததுனால எதை விட வேண்டியதா இருக்கு, அந்த அமெரிக்கன் ஆர்மியை வந்து விட வேண்டியதா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அது வந்து சாங்கிய இது ஏன்னா ஜட பூமியில நம்ம திருப்பி திருப்பி பறக்கிறதுக்கு. ஆனா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தி மார்க்கம் அப்படின்றது நம்மளுக்கு சாங்கிய மற்றும் பக்தி சேவை. முதல் செயல்பாட்டில் சாங்கியா ஒருவர் பொருளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். மேலும் பக்தி யோக செயல்பாட்டில் ஒருவர் கிருஷ்ண உணர்வில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையில் 2 செயல்முறைகளும் ஒரே மாதிரியானவை. இருப்பினும் மேலோட்டமாக ஒரு செயல்முறை பற்றின்மையை உள்ளடக்கியது மற்றும் செயல்முறை இணைப்பை உள்ளடக்கியது. பொருளிலிருந்து பற்றின்மை மற்றும் கிருஷ்ணர் மீது பற்று ஆகியவை ஒன்றே. பற்றின்மை அது பொருட்கள் மேல பற்று இல்லை அப்படின்னா நம்ம கிருஷ்ணர் மேல வந்து நம்ம பற்று வைக்க வேண்டும். இதை பார்க்கக்கூடிய ஒருவன் விஷயங்களை அப்படியே வந்து பார்க்கின்றான் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து 5வது அத்தியாயம் 5வது ஸ்லோகத்துடைய விளக்கமே வந்து இங்கதான் வந்து கொடுத்திருக்காரு பகவத்.
இதோட நம்ம முடிச்சுக்கணும். இங்க வந்து 6வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறது? லைக் பண்ணுவாங்க. படிக்கிறேன். சந்நியாசஸ்து மகாபாஹோ துக்கம் ஆப்தும் அயோகதஹ யோகயுக்தோ முனி பிரம்ம ந ஸ்ரேனதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. நான் வந்து இது எல்லா எனக்கு எதுவுமே வேண்டாம், எது பேர்லயும் எனக்கு பற்று கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பண்ணாத பகவான் பேர்ல பக்தியும் இல்லாம உட்கார்ந்துருக்கிறது வந்து அது வந்து மகிழ்ச்சி வந்து தராது. என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து டிப்ரெஷன்ல தான் கொண்டு போயிடும். எனக்கு வந்து பச்சின்மைன்றது மாத்திரம் நான் கேள்விப்பட்டேன். அது மாத்திரம் வேணா இருக்கலாம்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. வேற ஏதாவது அவங்க நம்ம வந்து டைவெர்ட் பண்ணணும். பக்தியில நம்ம வந்து டைவெர்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சி தரும். ஸோ நம்ம வந்து பச்சின்மை அப்படின்றது மாத்திரம் வச்சுட்டு வேற எதுலயும் நம்ம ஈடுபடாம அப்ப நம்மளுக்கு அது வந்து மகிழ்ச்சி வந்து தராது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றார் பகவான். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும். ஸோ அது பக்தி தொண்டு அப்படின்னு நம்ம வந்து வெறும் பகவத்கீதை கேட்டுட்டு இருக்கோம், அது பாகவதம் படிச்சுட்டு இருக்கோம், இதெல்லாம் வந்து அது மாத்திரம் அது போருமா? நம்ம வந்து சேவை செய்ய வேண்டும். சர்வீஸ்ன்றது ரொம்ப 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 முக்கியம். சாண்டிங்ன்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. மெடிடேஷன்ன்றது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வந்து பண்ணாதான் நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சி வந்து. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மெக்கானிக்கலா வந்து ஆயிடும். இங்க பக்தி தொண்டுல வந்து நம்ம வந்து மெக்கானிக்கலா வந்து வைக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு அனுபவம் வந்து நம்மளுக்கு பகவான் வந்து கொடுப்பாரு. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டைரியில வந்து நோட் பண்ணணும். அதான் வந்து ஜேர்னல் ரைட்டிங் அப்படின்ட்டு வந்து இதை நம்ம எழுதின்னு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னைக்கு வந்து பகவான் நம்மளுக்கு என்ன கொடுத்தாரு. இது வந்து இதுதான் வந்து நிறைய நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். பிரபுபாதர் வந்து அவங்களுக்கு வந்து இது சொல்லியிருக்காங்க அது சொல்லியிருக்காங்க அப்படின்னா தன்னுடைய டைரியை வந்து இன்னத்துக்கு நம்ம வந்து கொடுக்கணும். நம்மளுடைய அனுபவத்தை நம்ம வந்து ஷேர் பண்ணணும். பகவான் நம்மளுக்கு உண்டான அனுபவத்தை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மை. இதுதான் வந்து 11வது அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க வந்து இந்த மாதிரி அப்படின்னு எனக்கு தெரியும். 10வது அத்தியாயத்துல கடைசியில வந்து சொல்றாரு, நீங்க வந்து இவ்வளோ வந்து விபூதிகள் இவ்வளோ வச்சுட்டு இருக்கீங்க, இது எல்லாமே எனக்கு வந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க. ஆனா எனக்கு அப்போ வந்து அவ்வளவு தோணல. இப்போ உங்க வாயாலே நீங்க சொல்றதுனால எனக்கு தோன்றது, அது நம்ப முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. அதுதான் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டும். இப்போ இங்க வந்து 2 வகையான சன்னியாசிகள். அதான் இங்க சன்னியாசிகள் அப்படின்னு நம்ம துறவரம் அப்படின்றது மாத்திரம் இல்ல, 2 விதமான சன்னியாசிகள் இருக்காங்க துறவு வழியில். ஒண்ணு வந்து மாயாவாத சன்னியாசிகள், சாங்கிய தத்துவத்தை படிப்பது. சாங்கிய தத்துவம் அப்படின்னா வந்து பிரம்மத்தை நோக்கிதான் நம்ம வந்து பயணிக்கணும் அப்படின்ட்டு அந்த சாங்கிய தத்துவம். அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. எப்படி இருந்தாலும் நீங்க பிரம்ம நிலை போனா கூட அடுத்து இன்னொரு ஜென்மாவோ அதுக்கு அடுத்த ஜென்மாவோ நீங்க வந்து கண்டிப்பா வந்து பகவான் கிட்ட வந்து சேர்ந்தாதான் நீங்க வந்து முழுமை பெறுகிறீர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. வைஷ்ணவ சன்னியாசிகள் வந்து வேதாந்த சூத்திரத்தில் மிக முறையான விளக்கம் கொடுக்கக்கூடிய பாகவத தத்துவத்தை படிப்பதில் ஈடுபடுறாங்க. வைஷ்ணவர்கள் என்ன பண்ணுவாங்க, பாகவத தத்துவத்தை வந்து கண்டிப்பா வந்து அதை வந்து படிப்பார்கள். அங்க பாகவத தத்துவம் அப்படின்னா பகவானுக்கு வந்து தன்னை புகழத்தோட பாகவதால் அதாவது தன்னுடைய பக்தனை வந்து புகழ் வந்து அவங்க ரொம்ப பிடிக்கும். அதனால்தான் வந்து நிறைய ஏன் ஆஞ்சநேயருக்கு வந்து ஹனுமத் ஜெயந்தின்றதெல்லாம் வந்து கொண்டாடுறாங்க. ஆஞ்சநேயருக்கு பண்ணினா ராமருக்கு பண்ண மாதிரி ஒரு இல்லையா. அந்த மாதிரி ஒரு அதான் இங்க வந்து சொல்றாங்க. மாயாவத சன்னியாசிகள் வேத சூத்திரத்தை படிக்கிறார். அவர்கள் சங்கராச்சாரியர்கள் எழுதப்பட்ட சாரீரிக பாஷ்யம் எனப்படும் முறையை படிக்கின்றனர். பாகவத பள்ளியின் மாணவர்கள் பஞ்சராத்திர நெறிகளின்படி இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதால் ஈடுபடுவதால் வைஷ்ணவ சன்னியாசிகளுக்கு பகவானின் திவ்யமான தொண்டில் பலதரப்பட்ட ஈடுபாடுகள் உள்ளன. வைஷ்ணவ சன்னியாசிகளை பொறுத்தவரையில் அவர்களும் பௌதிக செயல்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற போதிலும் அவர்கள் இறைவனின் பக்தி தொண்டில் பற்பல செயல்களை செய்கின்றனர். ஆனால் சாங்கிய இதுல வந்து என்ன சொன்னீங்க, வந்து சாங்கிய யோகத்துக்கும் பக்தி யோகத்துக்கும் வந்து டிஃபரன்ஸ் வந்து ஒற்றுமைகள் வேற்றுமைகள் ரெண்டுமே வந்து சொன்னாங்க. நம்ம அந்த ப்ரீவியஸ் 2வது ஸ்லோகத்திலே நம்ம வந்து இதை வந்து பார்த்தோம். ஒண்ணு வந்து அனுமானம், இன்னொன்னு வந்து டைரக்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அனுமானத்தினால நம்ம வந்து நிறைய வந்து இழக்கின்றோம். இன்னொன்னு வந்து டைரக்டா நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து தொடர்பு வச்சுக்கணும். டைரக்டா வச்சுக்கிறது தான் வந்து பக்தி தொண்டு அப்படின்னு. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள
வைஷ்ணவ சன்னியாசிகளோ தங்களது திவ்யமான கடமைகளை ஆற்றுவதில் ஆனந்தத்துடன் உள்ளனர். மேலும் இறுதியில் இறைவனின் திருநாட்டை அடைவதற்கான உத்தரவாதமும் அவர்களிடம் உள்ளது. மாயாவாத சன்னியாசிகள் சில சமயங்களில் தன்னுணர்வு பாதையிலிருந்து வீழ்ச்சி அடைந்து மக்கள் தொண்டு, சேவை என்று பௌதீக செயல்களில் மீண்டும் நுழைகின்றனர். அதுதான் வந்து சொல்றாங்க. சோ ஒரு சன்னியாசியா இருந்தாச்சு அப்படின்னா உன்னோட சன்னியாசி வாழ்க்கையை நீ அதை வந்து பார்க்கணும். நீ வந்து நான் மக்களுக்கு தொண்டு செய்வேன், நான் வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணுவேன்றது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்லுவேன். அச்செயல்கள் வந்து பௌதீக ஈடுபாடுகளே. எனவே எது பிரம்மன் எது பிரம்மன் அல்ல என்பதை பற்றிய வரட்டு கற்பனைகளில் ஈடுபட்டு இருக்கும் சன்னியாசிகள் பற்பல பிரிவுகளுக்கு பின் கிருஷ்ண பக்திக்கு வரலாம் என்ற போதிலும் அவர்களை காட்டிலும் கிருஷ்ண பக்தியின் செயல்களில் ஈடுபட்டுள்ள வைணவர்கள் நன்னிலையில் உள்ளனர் என்பது முடிவாகும் அப்படின்ட்டு பகவான் இங்க வந்து சொல்றாங்க. நம்ம வந்து ஒரு சன்னியாசியா இருந்தாச்சு அப்படின்னா சோசியல் சர்வீஸ் பண்ணும்போது நிறைய பேரோட கலக்க வேண்டியது. சன்னியாசிக்கு அது வந்து முக்கியமானது கிடையாது இல்லையா? அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இது வந்து நம்மளுக்கு நிறைய இன்ஸ்டன்சஸ் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியாது, இல்ல யூகங்கள்லாம் இருக்கலாம், சொல்ல முடியாது. அதுக்குதான் வந்து சொல்லுவாங்க, நம்ம நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இவர் வந்து சங்கர மடத்துல நிறைய வந்து வாக்குவாதங்கள்ல நிறைய வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து நிறைய வந்து நடந்துன்றது. சார் நீங்க இது பண்றது தப்பு, அது பண்றது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசிகளுக்கு சுத்தி இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து நிறைய வந்து பிரிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கு. அவங்களுக்கு வந்து தெரியும் சன்னியாசிகளுக்கு வந்து அவங்க வந்து கையால வந்து பணம் தொட மாட்டாங்க அப்படின்னு இருக்கும்போது அவங்க பேர்ல நிறைய அவதூறுகள்லாம் வந்து சொல்லி கடைசியில வந்து என்னாச்சு அப்படின்னா யாராருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அவங்க பேர்ல அவதூறுகள் சொன்னாங்களோ அவங்கதான் வந்து நிறைய வந்து கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது. அதுதான் வந்து சொன்னாங்க, பக்தர்களை வந்து பகவான் வந்து அவங்கள வந்து அவதூறு பேசினான்னு அவர் வந்து சும்மா இருக்க மாட்டார். உண்மையான பக்தர்களா இருந்தாச்சு அப்படின்னா அவங்க பேர்ல அவதூறு சொல்லியாச்சு அப்படின்னா பகவான் வந்து சும்மாவே இருக்க மாட்டார். யாராருக்கு என்னென்ன மாதிரி தண்டனை கொடுக்கணுமோ அது வந்து அந்தந்த இடத்துல தான் அவர் எப்படி வந்து கம்சனை வந்து அழித்தாரோ அது மாதிரி வந்து நிறைய இது. ஏன்னா இதை வந்து அப்படியே வளரோட ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து தர்மத்து பேர்ல ஒரு நம்பிக்கை வந்து போயிடும் அப்படின்றதுக்காக தான் அப்பப்ப அதனோட அழிவை வந்து பார்த்துட்டே இருக்கும். அதனாலதான் வந்து கர்மா ரிட்டர்ன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? சில சமயம் பாரு அவர் வந்து பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப அவருக்கே வந்து தாக்கிடுது அப்படின்னு நம்ம வந்து நிறைய நம்ம சொற்கள்லாம் நம்ம வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணோம். அதுதான் நம்ம வந்து சொல்றோம். டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட்டோம் அப்படின்னா பகவான் வந்து நம்மள வந்து கண்டிப்பா வந்து அவரிடம் வந்து கூட்டி செல்வார். அதுதான் ரொம்ப முக்கியமான. அதனால்தான் பக்தி தொண்டு பண்ணுன்னு பகவான் நம்மள வந்து நம்ம இதோட நம்ம இதை வந்து முடிச்சுக்கலாம். பாஞ்சகல்ப தருபிஷ கிருபா சந்தர்ப்ப பதித்னாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்க இல்ல எல்லாரும்? நம்ம வந்து செக்ஷன் 2 வந்து நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் செக்ஷன் முடிச்சிருக்கோம். செக்ஷன்